நான் கூட உங்க ட்ரெயின்ல வரேன். எனக்கு சேர்த்து டிக்கெட் வாங்கிட்டீங்கன்னா நானும் உங்க ட்ரெயின்ல வந்துடுவேன். பகவான் கிட்ட போற ட்ரெயின்ல வந்துடுவேன். அதனால நாங்களே தோத்தின்னு இருக்கோம் பிரபுஜி. நானே மாதாஜி கூட தோத்தின்னு இருக்கேன். எல்லா டிவோட்டிஸ் கூட நான் தோத்தின்னு இருக்கேன். உங்களோட இன்ஃபுளுன்ஸ் எனக்கு வந்து நானும் அந்த மாதிரி நடுவுல நுழைஞ்சு போயிடலாம் அப்படின்னு பாக்குறேன் நான். அரே எங்களை விட்டுட்டு போக முடியாது மாதாஜி. முடியாது. எங்களை எல்லாம் அழைத்து தான் போவீங்க நீங்க. ஆமா. யார் இருந்தாலும் கை தூக்கி விட்டுட்டு தான் போவீங்க. ஹரே அதான் பகவானுடைய அருள். ஹரே கிருஷ்ணா. சரி. பரவாயில்லைங்க, இவர் ஒரு அளவுக்கு தாய் தான் சொல்லுவா அப்பா கிட்ட. பரவாயில்லைங்க, அவங்க ஏதாவது காசு கேட்கறான் கொடுங்க பரவாயில்ல. அப்பா எதுக்கு எனக்கு கொடுங்க பரவாயில்லன்னா அது மாதிரி கொடுத்துருவாரு. அது மாதிரிதான் தாய் சொன்னாதான் ஒத்துக்குவாங்க. ஆனா மாதாய் சொன்னாதான் ஒத்துக்குவாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம் ஷேர் பண்ணி நம்ம குருவாஷ்டரத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். நம்ம வந்து இது சாங் இஸ் ஃபார் கம்ப்ளீட்டிங் 12th சாப்டர். நான் மியூட்ல இருக்கலாம். பாமினி மாதாஜி மியூட் பண்றேன். பண்றேன். இது வந்து தமிழ்ல இருக்கு, இங்கிலீஷ்ல இருக்கு. அதனால தான் இது போட்டேன். எனக்கு ஆக்சுவலி சான்ஸ்கிரிட் தான் கொஞ்சம் சௌரியமா இருக்கும், இங்கிலீஷ்னால தடுமாறும். மாதாஜி என்ன மாதாஜி? எனக்கும் ஷேர் பண்ணுங்க மாதாஜி. இது யாரு பேசுறா? ஸ்ரீலட்சுமி மாதாஜி. இப்போ போடுறேன் மாதாஜி, குரூப்ல போடுறேன். நான் சொல்றேன், எனக்கு நினைவே இருக்க மாட்டேங்கிறது. ஆனா இன்னைக்கு நான் பாக்குறேன் ராத்திரிக்குள்ள. ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம். இது மெயினா இது ஸ்பெல்லிங் லைனா இருக்கு, அதை எடுத்து விடுறேன். ஹரே கிருஷ்ணா. இந்த குருவாஷ்கேனா அவங்க அப்படிதான் ஆரம்பிப்பா இல்லையா? காலையில மங்களாரத்தி பழக்கம் நம்ம பாக்குறோமே. ஸோ மங்களாரத்தியில என்னென்ன பாட்டு இருக்கோ அதை நம்ம படிச்சுட்டோம்னா என்னன்னா நமக்கு அப்புறம் நம்ம அதையே தான் இந்த லிங்கர் ஆகும். அவங்க பாடும், அவங்க டியூன் டிஃப்ரெண்டா இருக்கும். கோயில டெம்பிள் எப்பவுமே டிஃப்ரெண்டா இருக்கு. நம்ம பஜன் கிளாஸ்ல படிக்கிறதுனால கொஞ்சம் டிஃப்ரெண்டா அழகா ராகத்தோட சொல்லி கொடுப்பாங்க. பெட்டர் டு லேர்ன் இன் பெட்டர் இது இல்லையா? ஆனா இப்படிதான் பாடணும் அப்படிதான் பாடணும்லாம் கிடையாது. சும்மா சம்சார தாவா நல்ல நோக்கா இப்படி படிச்சாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இருந்தாலும் எதுவுமே நம்ம டியூனோட பாடினா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். நமக்கே வேர்ட்ஸ் எல்லாம் நினைவு வரும். இந்த ஒரு கோர்வே அப்படி வரும். ஓகே. ஹரே கிருஷ்ணா. இது வந்து குருவாஷ்டகம் எழுதினது. குருவாஷ்டகம் ஃபாண்ட் எல்லாம் கூட என்னோட சேஞ்ச் ஆயிடுறது, என்ன தெரியல. குருவாஷ்டகம் மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. இந்த குருவாஷ்டகம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி படிக்கணுமா மாதாஜி? படிக்கலாமே தாராளமா. நீங்க படிக்கிறாளா இப்போ? படிக்கிறேன் மாதாஜி. தாராளமா படிங்களேன். இல்ல படிக்க போறா பாட போறடா? தெரிஞ்ச மாதிரி பாடுறேன் மாதாஜி. பாடுங்களேன், தாராளமா பாடுங்க. பாடுறேன் மாதாஜி. யாரு பாடுறா? ஸ்ரீலட்சுமி மாதாஜி பாடுறா? பாடுறேன் மாதாஜி. பாடுங்க. ಸಂಸಾರದಾವಾ ನಲಲಿಟಲೋಕ ತ್ರಾಣಾಯ ಕಾರುಣ್ಯ ಕನಗನತ್ವಂ ಪ್ರಾಪ್ತಸ್ಯ ಕಲ್ಯಾಣ ಗುಣನವಸ್ಯ ವಂದೇ ಗುರೋ ಶ್ರೀ ಶರಣರವಿಂದಂ. ಸಂಸಾರದಾವಾ ನಲಲಿಟಲೋಕ ತ್ರಾಣಾಯ ಕಾರುಣ್ಯ ಕನಗನತ್ವಂ ಪ್ರಾಪ್ತಸ್ಯ ಕಲ್ಯಾಣ ಗುಣನವಸ್ಯ ವಂದೇ ಗುರೋ ಶ್ರೀ ಶರಣರವಿಂದಂ. ಮಹಾಪ್ರಭೋ ಕೀರ್ತನ ನಿತ್ಯ ಗೀತ ವಾದಿತ್ರಮಾತ್ಯನ್ ಮನಸುರಸೇನ ರೋಮಾಂಚ ಕಂಪಾ ಶ್ರುತರಂಗ ಬಾಜೋ ವಂದೇ ಗುರೋ ಶ್ರೀ ಶರಣರವಿಂದಂ. ಶ್ರೀ ವಿಗ್ರಹಾರ ಧನ ನಿತ್ಯ ನಾನಾ ಶೃಂಗಾರ ಧನ್ವಂದಿರಮಾರ್ಜನಾದೌ ಯುಕ್ತಸ್ಯ ಭಕ್ತಾಂಸ ನಿಯುಂಜತೋಭಿ ವಂದೇ ಗುರೋ ಶ್ರೀ ಶರಣರವಿಂದಂ. ವಂದೇ ಗುರೋ ಶ್ರೀ ಶರಣರವಿಂದಂ. ಸದುರ್ವಿಧ ಶ್ರೀ ಭಗವತ್ ಪ್ರಸಾದ ಸ್ವಾತನ್ನ ತೃಪ್ತಾನ್ ಹರಿ ಭಕ್ತ ಸಂಗಾನ್ ಕೃತ್ವೈವ ತೃಪ್ತಿಂ ಭಜದಕ್ ಸದೈವ. ವಂದೇ ಗುರೋ ಶ್ರೀ ಶರಣರವಿಂದಂ. ವಂದೇ ಗುರೋ ಶ್ರೀ ಶರಣರವಿಂದಂ. ಶ್ರೀರಾಧಿಕಾಮ ತವಯೋರ ಬಾರ ಮಾಧುರ್ಯ ಲೀಲಾ ಗುಣರೂಪ ನಾಮ್ನಾಂ
பிரதிக்ஷனாஸ்மாதனலோலுபஸ்ய வந்தே குரு ஸ்ரீ சரணாரவிந்தம் வந்தே குரு ஸ்ரீ சரணாரவிந்தம் நிகுஞ்சயுனோரதிகேலிசித்யை யாயாலிபிர்யுக்திரபிக்ஷணீயா தத்ராதிதாக்ஷா ததிவல்லபஸ்ய வந்தே குரு ஸ்ரீ சரணாரவிந்தம் வந்தே குரு ஸ்ரீ சரணாரவிந்தம் சாஷாத்தரித்வேன समस्तशास्त्रैः उक्तस्तदा भाव्यदयेव सद्भिः किन्तु प्रभोर्य प्रिययेव दस्य वन्दे गुरु श्री शरणारविन्दं वन्दे गुरु श्री शरणारविन्दं यस्य प्रसादात् भगवत्प्रसादो यस्य प्रसादात् न कदिकुतोऽपि ध्यायन्तस्त्वं यशस्त्रीसंज्ञं वन्दे गुरो श्री शरणारविन्दं वन्दे गुरो श्री शरणारविन्दं श्रीमद्गुरोरष्टकं நான் அந்த டியூன்ல பாடி காட்டுறேன். நீங்க எல்லாம் ஒண்ணு கீழே ஒண்ணு மேலன்னு பாடணும் இல்லையா? நாங்க படிச்சதுன்னா எல்லாமே மேல, அதான் அந்த ஸ்டார்ட் போட்டிருக்கேன். பட் இப்படிதான் நான் சொன்ன போல இப்படிதான் பாடணும், அந்த மாதிரி கிடையாது. இப்ப நீங்க இதுவும் அதே டியூன்ல பாடலாம். ஸ்ரீமத் குரு ரஷ்டகமேதூச்சைர் ब्राह्मी मुहूर्ते पठति प्रयत्नात् यस्तेन वृन्दावननाथ साक्षात् सेवैव लभ्या जनशोऽन्तयेव वन्दे गुरो श्रीचरणारविन्दम् वन्दे गुरो श्रीचरणारविन्दम् संसारदावानललीडलोका त्राणाय कारुण्यागनागणत्वं प्राप्तस्य कल्याण गुणार्णवस्य वन्दे गुरो श्रीचरणारविन्दम् वन्दे गुरो श्रीचरणारविन्दम् हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे प्रभुपद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. இது நார்மலி என்ன பண்ணாக்கா நம்ம கோயில் எல்லாம் அந்த மாதிரி எல்லாம் எண்ட் பண்ண மாட்டா. சின்ஸ் இட் இஸ் அ பஜன் கிளாஸ், பஜன்ல வந்து எப்படி சொல்லணும் எல்லாம் வந்து ஹரே கிருஷ்ண மகாதூன்ல முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப என்ன பண்ணிருக்காங்க, இந்த இதுக்கு போனாங்களே இனிஷியேஷன் போறதுக்கு முன்னாடி பிரபுபாத் துன்னும் போடுங்க. பிரபுபாத் துன்னா அந்த டியூன் பிரபுபாத் எப்படி டியூன்ல பாடினாங்களோ அதுவும் இன்க்ளூட் பண்ணு. இல்லாட்டா இது முன்னாடி இருந்துன்னு இருக்குல்ல, இப்ப இதுவும் அப்படி பார்த்தா எந்த டியூன்ல வேணா நம்ம பாடலாம். பட் பிரபுபாத் டியூன்ல கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் சொல்லிட்டு அந்த மாதிரி அது பாடி முடிக்கலாம். வெரி குட், நன்னா பாடினார் மாதாஜி, லீலாவதி மாதாஜி. கொஞ்சம் டியூன் தான் டிஃப்ரெண்ட். அது இங்கிலீஷ் சொல்லி கொடுத்த டியூனை விட கொஞ்சம் கிழி மேலி அந்த வேற ஒரு தமிழ் நம்ம வேற ஒரு இஸ்கான் இது இருக்கு, அவங்க அந்த மாதிரி தான் பாடுவாங்க. கிழி மேலியும் இருக்கும். எப்படி வேணா பாடலாம். நீங்க வந்து யூடியூப் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய டிஃப்ரெண்ட் இதுல வரும். ஆனா கொஞ்சம் வேறுபடும், அவ்வளவுதான். ரொம்ப எல்லாம் வேறுபடாது. ஒரு நிமிஷம் ஸ்டாப் பண்ணிட்டு. பட் பியூட்டிஃபுல். எங்கேயும் படிச்சால் மாதாஜி நன்னா படிச்சு பாடினாலே. எனக்கு இந்த குருவாஷ்டகம் ரொம்ப பிடிக்குது மாதாஜி. எனக்கு இந்த மங்களாரத்தி பார்க்கும்போது இதுல நான் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி ஆக்சுவலா இது வந்து நான் மனப்பாடம் பண்ணி வச்சிட்டேன் மாதாஜி. ஓகே ஓகே. யார் பாடி கேட்டல்?
மாதாஜி நான் அந்த யூடியூப்லயே பாடி கேட்டேன் மாதாஜி. யூடியூப்ல அதான் ஏதோ ஒரு யூடியூப் பார்த்து நீங்க கத்துட்டேன். ஓகே ஆமா. ஹரே கிருஷ்ணா. வெரி நைஸ் மாதாஜி. அதோட மீனிங் பார்த்தோம்னா இன்னும் நல்லா இருக்கும். நான் அனுப்புறேன், நான் இன்னைக்கு பாக்குறேன், சொல்லுவேன். பட் அதுக்குள்ள வேற ஏதோ வேலை வந்துடும். ஓகே, அது என்னது? இப்ப நம்ம கிளாஸ் போயிடலாம். இன்னைக்கு வந்து 12th சாப்டர். வெரி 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 இம்பார்ட்டன்ட். அதான் எதுதான் இம்பார்ட்டன்ட் இல்ல, எல்லாமே இம்பார்ட்டன்ட். 12th சாப்டர் வந்து பக்தி யோகாவோட கடைசி சாப்டர். டிரான்சிஷன் பார்த்துட்டு அதான் இது ஓப்பனா இருக்கு. கிருஷ்ணா என்னாச்சு? பைட்ஸ் நாட் கோயிங். எஸ், ஹரே கிருஷ்ணா. வெரி பியூட்டிஃபுல்லி வி ஸ்டார்டட் டுடேஸ் கிளாஸ். இந்த மாதிரி பஜன் கிளாஸோட ஸ்டார்ட் பண்ணா எனக்கு உண்மைதான் இருக்கும். நமக்கு எல்லாருக்கும் அதே ஒரு என்னது லிங்கரிங்கா இருக்கும். பண்ணிட்டேன். ஹரே கிருஷ்ணா. ஜஸ்ட் 1 minute. எங்க போயிடுது ரெக்கார்டிங்? நடந்துட்டு இருக்கு இல்லையா? அதே எனக்கு தெரியும். ஷேர் பண்ணலையாண்ணா? பண்ணிருக்கேனா இல்லையா? ஹரே கிருஷ்ணா. இல்லைங்க சம்பளி மாதாஜி. பண்ணிருக்கேனா? இல்லைங்க மாதாஜி. ஷேர் பண்ணலையா? இல்ல இன்னும் வரல இன்னும் வரல வரலைங்க மாதாஜி. ஓ, இன்னும் எனக்கு இன்னும் டிஃப்ரெண்டா வந்து ஒரே நிமிஷம். இன்னும் பண்ணிட்டு யாரு? வாமினி மாதாஜி அன்மியூட் பண்ணிடுறாங்க. ஓகே ஓகே. ஓகே. ஹரே கிருஷ்ணா. மாலை வணக்கம். எல்லாரையும் ப்ரீ பக்தி சாஸ்திரி லெவல் 2 வகுப்புக்கு வரவேற்கிறேன். இது இங்கேருந்து நம்ம படிக்கிறோம். இஸ்கான் மங்களூர்ல படிக்கிறோம் வித்தவுட் ஃபீஸ். ஏன்னா நிறைய இடத்துல இப்போ கூட நம்ம கேட்டிருக்கோம் ஃபீஸோட தான் வந்து, அதுவும் நாட் ஹண்ட்ரட்ஸ், இட் இஸ் இன் thousands. 10,000 12,000 15. அவ்வளோ அது வேல்யூ. நமக்கு வந்து ஃப்ரீயா கிடைக்கும் போது வேல்யூ இல்லை. அப்ப நினைச்சா அட்டன் பண்ணலாம், எல்லாம் பண்ணுங்க அப்படின்னா சும்மா தானே சொல்றாங்க, பண்ணினா பண்ணலாம், பண்ணலைன்னா வேண்டாம், அந்த மாதிரி நினைக்கிறோம். அந்த மாதிரி கிடையாது. ஈவன் இனிஷியேஷன் கூட எனக்கு எப்ப தெரிஞ்சுன்னா, எனக்கு இனிஷியேஷன் ஆனப்பறம் தான் சொல்றேன், நீ எவ்வளவு வருஷமா இருக்க அப்படிங்கிற. நானே ஒரு 3 வருஷம் இருக்கேன் அப்படின்னு. அதுக்குள்ள உனக்கு இனிஷியேஷன் ஆயிடுது அப்படிங்கிறா. எனக்கு ஜஸ்ட் 1 minute. ஷோ கிருஷ்ணா, 1 minute. சாரி கிருஷ்ணா. ஒரே இங்க வந்து 2 நாள் அப்புறம் போறதுக்கு நம்ம இப்பவே பறந்துட்டு இருக்கோம். கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அவர் தான் காப்பாற்றணும். ஓகே, என்ன படிச்சிருந்தோம், என்ன சொல்லியிருந்தோம்? இஸ்கான் மங்களூர்ல இருந்து இதெல்லாம் படிக்கிறோம். நோ ஃபீஸ். அது சொல்லியிருந்தேன், எல்லாம் ஈஸியா வருது. ஏன்னா இனிஷியேஷன் போது அதுக்குள்ள உங்களுக்கு எப்படி இனிஷியேஷன் கிடைச்சது, அதுக்குள்ள எடுத்தா அப்படிங்கிறா. நம்ம எதிர்பார்க்காம ஆறுதுதான். எதுவுமே வந்து நமக்கு விதிச்சிருக்குன்னா கண்டிப்பா கிடைக்கும். நம்ம எதுவும் வேணும் மண்டை உடைச்சினா கூட வராது. பகவானோட இது வரணும். என்னது, பகவான் should be திருப்தி. அவர் நம்மளை வச்சு திருப்தியாகி உனக்கு இந்த பாதையை நான் அமைத்து கொடுக்குறேன்னா அவர் கண்டிப்பா பண்ணி கொடுப்பார். நம்ம எதிர்பார்க்காமே நடக்கும். அதனால என்னன்னா, இப்ப பாதை அமைச்சு கொடுத்துருக்கா, அது ஏன் போனோம், என்னதுக்கு போனோம், எதுக்குனாக்கா நம்ம போக முடியாது. நம்ம வந்து தடஸ்தம் இல்லாம சரி பாதை அமைச்சிருக்காங்களா போலாம், இன்னும் என்ன சொல்றாங்க, இது பண்ணணும்னு சொல்றாங்களா, சரி பண்றேன். வேற என்ன சொல்றாங்க, இந்த லெவல் 3 போனோமா, சரி பண்றேன். இப்படி பண்ணிட்டே இருந்தோம்னாக்கா போயிட்டே இருக்கலாம். யாரையும் நம்மள வந்து மிஸ்கைட் எல்லாம் பண்ண மாட்டாங்க. ஏதோ ஒரு கிளாஸ்ல படிச்சேனே, இல்ல இஸ்கான் காரங்க எல்லாம் வந்து பிரெயின் வாஷ் பண்ணிடுறாங்க அப்படின்னு. பிரெயின் வாஷ் பண்றாங்க. அப்ப அந்த ஒரு குருஜி சொன்னார், ஆமா பிரெயின் வாஷ் தான் பண்றோம். ஏன்னா எவ்வளவு அழுக்கு இருக்கு உங்க பிரெயின்ல, அவ்வளவு அழுக்கு இருக்கு, பார்த்து நீங்க வந்து சும்மா இருக்க முடியாது, அதனாலதான் வாஷ் பண்றோம். கிளீன் பண்ணிட்டு இப்ப உங்களுக்கு தெரிஞ்சு போயிடுது எப்படி இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சு போயிட்டு. முன்னாடி என்னது ஒரு அழுக்கு அடைஞ்சிருந்தது. அப்ப யாராவது நீங்களாம் பிரெயின் வாஷ் பண்ணா, ஆமா நாங்க பிரெயின் வாஷ் தான் பண்றோம் சொல்லிடுங்க. அதுவும் ஒரு நல்ல ஒரு வே ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங். ஓகே, அப்ப என்னது, நம்ம எல்லாம் ரொம்ப தேங்க்ஃபுல் ஃபார் ஆல் திஸ் இஸ்கான், whoever is involved in ISKCON Mangalore to take us, நம்மளை இந்த பாதையில கொண்டு போறதுக்கு யாரெல்லாம் முயற்சி எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பெரிய நன்றி. சில பேரோட பேரு தெரியும், சில பேரோட பின்னாடி பேக்ரவுண்ட்ல இருந்து வேலை பண்றாங்க. இந்த பிபிடி எல்லாம் பண்ணவங்க ஒன்றும் சும்மா இல்லை இல்லையா, அவங்களுக்கு வந்து சேவை தான் பண்ணிருக்காங்க. இவ்வளவு பிபிடி பண்ணிருக்காங்களே, ஒரு கிளாஸோட இல்லை, இவ்வளவு கிளாஸோட, இவ்வளவு லாங்குவேஜஸோட. அப்ப அவங்க
பின்னாடி இருந்து பண்றாங்க. அந்த என்ன சொல்லுவாங்க, ஹீரோஸ், அன்சங் ஹீரோஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்க வெளியில வரது இல்லை, அவங்களோட பேரும் தெரியாது. ஆனா அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு நன்றி, அவங்க இதெல்லாம் பண்ணினதுனால we are able to learn all this. இப்ப நம்ம வந்து பகவானுக்கு ஒரு நன்றி சொல்லி, எல்லாரும் வைஷ்ணவாஸ் யாரெல்லாம் இதுல இன்வால்வ்டா இருக்காங்களோ எல்லாருக்கும் நன்றி சொல்லி நம்ம அந்த பாதையில போயிட்டு இருக்கோம். இப்ப ஹரே கிருஷ்ணா மாமந்திரம் நான் 3 வாட்டி சொல்றேன், அப்புறம் நம்ம வந்து கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரி போல். இப்ப நான் வந்து இன்னைக்கு யாரு பிராணத்தை எடுக்க போறீங்க? லீலாவதி மாதா லாஸ்டா எடுத்தீங்க இல்லையா நீங்க? இப்ப யாரு எடுத்த மாதாச்சு நான் ஒரு செகண்ட் ரவுண்ட்ல எடுத்துட்டீங்க. செகண்ட் ரவுண்ட்ல யாருக்கு இன்ட்ரெஸ்ட்? ஹரே கிருஷ்ணா 1, ஹரே கிருஷ்ணா 2, ஹரே கிருஷ்ணா 3. ஓகே, நான் எடுக்கிறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण पादान् सहगण ललिता श्री विशाखान्वितांश। हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गोब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदान्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ॐ विष्णुपदाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन् इति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे। पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूप स्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्त शक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। எஸ், ஓகே. அப்போ என்ன கிளாஸ் எல்லாரும் இல்லைன்னு நினைச்சுக்கணுமா? யாருமே ஆஃப் பண்ணலாம் இல்லை, எல்லாருக்கும் இப்ப தெரியுமே, உங்களுக்கு எல்லாம் சான்ஸ் இல்லையா? சி யூ ஷுட் கிராப் த ஆப்பர்ச்சுனிட்டி. இப்ப பிரணத்தி எல்லாருக்கும் தெரியும். அப்ப 2வது ரவுண்ட்ல நாம நிறைய பேர் இன்னும் ஆரம்பிச்சிருக்காங்க. அப்ப எல்லாரும் கிராப் பண்ணிக்கிறோம் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி. நான் படிக்கிறேன் மாதாஜி, நான் படிக்கிறேன், அப்படி வரணும். எனக்கு அப்படிதான் ஹேபிட். குழந்தைகளோட கிளாஸ் எடுத்து அது எல்லாத்துக்கும் முந்திக்கும். அந்த ஜே சொல்றதுக்கு முந்திக்கும், ஸ்லோகா சொல்றதுக்கு முந்திக்கும், எல்லாத்துக்கும் வந்து நான் குழந்தைகள் இல்லையா, அது வெரி ஆக்டிவ். அப்ப கிளாஸ்ல வெறும் பேரு போட்டு எல்லாரும் தூங்க போயிட்டீங்கன்னு நினைக்கிறேன். இல்ல சாப்டர் இருக்கீங்களா தெரியல, வாட் எவர். ஓகே, இப்ப வந்து 12வது சாப்டர் நம்ம வந்துட்டோம். இதுதான் வந்து பக்தி யோகத்தின் உச்சகட்டத்துல இருக்கார் பகவான். வந்து எல்லா விதமா சொல்லி பார்த்தாச்சு, இப்படி பண்ணுங்க, அப்படி பண்ணுங்க, அப்படி பண்ணுங்க. இன்னைக்கே ஒரு நட்ஷெல்லா ஒரு சம்மரி மாதிரி சொல்லி காட்டுற, இப்படி பண்ணுப்பான். அப்புறம் 18 சாப்டர்ல சொல்லிடுவார்.
நான் சொல்றதெல்லாம் சொல்லியாச்சு. என்ன விதமா அந்த விதமா இந்த விதமா எனக்கு சொல்லலையா? சாம தான பேத என்னோ உண்டு, தண்ட என்னோ அப்படிலாம் உண்டு, எல்லா விதமா சொல்லியாச்சு. அப்புறம் உனக்கு என்ன தோன்றதோ பண்ணுன்னு சொல்லிட்டேன். அப்போ இந்த 10 கமாண்ட்மெண்ட் வந்து ஒரு இதுல இருக்கே ரிலீஜன்ல, அந்த மாதிரி நீ இதுதான் பண்ணியாகணும், அப்படிதான் பண்ணணும், இப்படிதான் பண்ணணும், அந்த மாதிரிலாம் கிடையாது. ஃப்ரீடம். நான் சொல்றதெல்லாம் சொல்லியாச்சு. மூளை இருக்கு உனக்கு, இன்டெலிஜென்ஸ் இருக்கு, யூஸ் பண்ணு. உனக்கு கேட்கணும்னா கேளுன்னு அர்ஜுனனுக்கே சொல்றாரு. அப்படின்னா நம்மளும் அர்ஜுனா தான். அப்ப நம்ம வந்து விட்டுடணும். சரி, பகவானுக்கு என்ன வேற வேலை இல்லை, அவர் சொல்லிட்டு இருப்பார், நம்ம எல்லாம் கேட்க வேண்டாம்னு சொல்லிட்டு விட்டுடலாம். ஏன்னா கஷ்டமா இருக்கு, காத்தால எதுக்கு சும்மாவா ஜோக்க எவ்வளவு அப்புறம் என்ன 16 மாலையில என்ன பைத்தியமா உட்காந்து வேற வேலை இல்லையா அப்படின்னு சொல்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. பண்ண வேண்டாம். அப்புறம் என்னது, பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம் அப்படின்னா நெக்ஸ்ட் ஜென்மத்துல நம்ம ஹியூமன் பீயிங்கா பிறந்து இதெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சாதான் பண்ண முடியும். சோ பக்தி யோகம், இது வந்து சாப்டரோட பேர் என்னது, பக்தி யோகம். பக்தியோட பகவானை நினைக்கிறது. அப்ப இவ்வளவு நாள் என்ன பண்ணோம், அதான் பண்ணோம். இருந்தாலும் ஹரே கிருஷ்ணா. மியூட்ல இருங்க மாதாஜி எல்லாரும். ஓகே. சோ பக்தியோட டோட்டல் பக்தியை பத்தியே தான் அவருக்கு வந்து பேச போறாரு. அப்புறம் கடைசியில தான் சொல்ல போறாரு, எனக்கு எந்த குணங்கள் பிடிக்கும், டிவோஷனல் சர்வீஸ் எப்படி வந்து பகவானுக்கு தொண்டு புரியறது, அதுதான் வந்து பக்தியோட அவருக்கு எப்படி அர்ப்பணம் பண்றதா இருக்கட்டும், அர்ச்சனை பண்றதா இருக்கட்டும், நாமம் எடுக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே அவர் தரிசனம் பாக்குறதுலேருந்து. சோ அவரது தெய்வீக அருள் அபயச்சரண் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாத இஸ்மானி நிறுவனர் ஆச்சாரியரின் போதனைகளின் அடிப்படை இதில் வந்து படிக்கிறோம். இது வந்து நோ கெஸ், நோ மார்க்ஸ் ஃபார் கெஸ்ஸிங். இது யாரு, ஸ்ரீல இவர் நம்ம சைத்தன்ய மகாபிரபு, நித்யானந்த பிரபு, அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி, இவங்கதான் பஞ்ச தத்துவம். இப்ப பகவானுடைய பஞ்ச தத்துவங்கள் இவங்களோட பேர் சொல்லிதான் நம்ம வந்து ஒரு மாலை வந்து ஜபிக்கிறோம். ஏன்னா நம்ம வந்து நிறைய இது பண்றோம், என்னது தப்பாலாம் பண்ணுவோம். சிலப்ப நினைவு இருக்காது, ஏதோ நினைவுல நம்ம வந்து ஒரு ஜப்பா பண்ணுவோம். அதெல்லாம் இப்ப வந்து என்ன சொல்லுவா, தப்பா பண்றோம், அபராதம் சொல்லலாம், இட்ஸ் அன் ஆஃபென்ஸ் தான். இருந்தாலும் அப்ப நம்ம இவா பேரு சொல்லும் போது இவங்க வந்து புரிஞ்சுக்கிறாங்க, சரி இல்ல டோன்ட் வரி, இட்ஸ் ஓகேங்கிறப்பல அவங்க வந்து நம்மள வந்து எக்ஸ்கியூஸ் பண்ணிட்டே போறாங்க. அதனால இவங்களோட சொல்லிட்டு ஒரு மாலை ஜபிக்கணும். திரும்பி அவங்களோட அந்த பஞ்ச தத்துவ மந்திரம் சொல்லிட்டு நம்ம வந்து நம்ம 108 அந்த டைம் சொல்லணும். ஓகே. இது 11வது சாப்டர்ல என்ன பார்த்தோம், அர்ஜுனனின் வேண்டுகோள் என்ன கேட்டார், எனக்கு வந்து நீங்க இவ்வளவு எல்லாம் சொன்னீங்களே 10வது சாப்டர்ல, எனக்கு அது கண் கூட பார்க்கணும் அப்படின்னு விரும்பினார். மற்றும் கிருஷ்ணரின் உலகளாவிய வடிவம் பற்றிய விளக்கம், அதெல்லாம் பார்த்துட்டு நிறைய விளக்கமான விளக்கம் சொல்றாரு. அப்ப ரொம்ப பிடிச்சு கேட்டது. அப்புறம் என்ன எடுத்து பார்த்து மைண்டெல்லாம் குழம்பி நடுக்கம் வந்து இனிமே என்னால பார்க்க இயலாது, நான் வந்து என்னுடைய நார்மல் கம்போஷரை நான் வந்து லூஸ் பண்ணிட்டு என்னை வந்து நார்மல்சில எனக்கு மைண்ட் எல்லாம் ஒன்றும் ரொம்ப பேதளிச்சு போனப்பல இருக்கு, எனக்கு நார்மல் ஆகணும்னு நீங்க திரும்பி உங்களோட பழைய ரூபத்திலேயே வாங்க. சோ சஞ்சயன் பிரபஞ்ச வடிவம் பற்றிய விளக்கம். அங்க சஞ்சயன் வந்து மன கண்ணால பார்த்து திருத்தராஷ்டிர மகாராஜாக்கு சொல்றார், அதுவும் பார்த்தோம். காலு அஸ்மினா நான் தான், காலம் நான் தான் அப்படிங்கிற. டைம் ஐ எம் த கிரேட் டிஸ்ட்ராயர் ஆஃப் வேர்ல்ட்ஸ். எல்லாத்தையும் அந்த காலம் வரும்போது எல்லாத்தையும் நான் அழிப்பேன். ஏன் அழிப்பேன், ஏன்னா அவ்வளவு வந்து இதா இருக்கும், ரொம்ப வந்து என்ன சொல்றது, பேட் இன்ஃபுளுன்ஸா எல்லாரும் வந்து ரிலீஜன் இப்படிதான் இருக்கணும்னா இல்ல, ஏன் இப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஃபாலோ பண்ணி அதுதான் ரிலீஜன் எல்லாம் நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. ஒழுங்கா பகவானோட தியானம் பண்ணாம அந்த மாதிரி நிறைய பேர் வந்து ஏத்திஸ்ட் ஆயிடுவாங்க. சோ அந்த மாதிரி இருக்கிற டைம்ல வந்து ஏதோ கரெக்ஷன் பண்ணணுமே. சோ ஈவில் கமெண்ட் பகவான் தான் வந்து காலம் என்ற பேர்ல வந்து ஒரு நாளைக்கு அழிப்பார், அப்புறம் திரும்பி வந்து கிரியேட் பண்ணுவார். சோ அர்ஜுனாஸ் பிரேயர். கடைசியில அர்ஜுனாக்கே வந்து ஒரு கில்ட் கான்சியஸ் வந்து நான் யாதவா மாதவா என்னெல்லாம் சொன்னேன், சேர்ந்து சாப்பிட்டோம், சேர்ந்து படுத்தணும், தனிமையில இருக்கும் போதும் சரி, ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கும் போதும் சரி, உன்னை இன்சல்ட்டாலாம் நான் பேசிருக்கேன், ஒண்ணும் நடந்திருக்காது, கேஷுவலா பேசிருப்போம். பட் அவனுக்கு வந்து என்ன எடுத்துன்னா, இவ்வளவு பெரிய கடவுள் இல்லையா, நான் ஏனோ தானோ நினைச்சு, கடவுள்னு தெரியும், பட் இவ்வளவு பெரிய ஒரு இது இருக்கா அப்படின்னு எனக்கு நான் எதிர்பார்க்கல, அப்ப நான் தப்பு பண்ணிட்டேன், மன்னிச்சிடுங்க அப்படிங்கிற. அப்புறம் என்னது, தூய பக்தர்களால் மட்டுமே கிருஷ்ணரின் இருகரம் கொண்ட உச்ச வடிவத்தை காண முடியும். நம்ம இப்போதைக்கு என்னது விக்கிரகத்திலே தான் பாக்குறோம், போட்டோல தான் பாக்குறோம், கோயில போனா பாக்குறோம், அவ்வளவுதான். அர்ஜுனா வாஸ் சோ லக்கி, 2 கை ரூபத்துல அவர் வந்து பக்கத்திலேயே இருந்து தொட்டு பாக்குற போல இருந்து அந்த மாதிரி. அப்போ அது போல ஒரு பக்தர் ஆகணும்னாக்கா நம்ம என்னது, we can see God அந்த மாதிரி. ஏன்னா இஸ் இன் பர்சனல் ஃபார்ம், எப்படி பார்க்கலாம், நம்ம ஏதோ ஒரு மனித ரூபத்துல பார்க்கலாம், ஏதோ சம்திங்ல we can realize God. ஏன்னா நிறைய ஆச்சாரியர்களோட ஸ்டோரி எல்லாம் இருக்கு. அவங்க அந்த மாதிரி ஏதோ ஒரு மாடு மேய்க்கும் பிள்ளை வந்தா அந்த இது மாதவேந்திரபுரியோட ஸ்டோரியில வருது. அப்ப பால் கொடுக்கும்போது கிருஷ்ணர் இந்த ரூபத்தை வந்திருக்காருன்னு சொல்லிட்டு அவருக்கு அந்த மாதிரி எல்லாம் தோண ஆரம்பிச்சு. அந்த மாதிரி நமக்கும் தெளிவு வரும் அந்த மாதிரி. ஆனா அதுக்கு நல்ல பியூர் பக்தி வேணும். அந்த பியூர் பக்தி எப்படி அடைவதுதான் சொல்லிட்டு பகவான் தான் இப்ப வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு. ஸ்மால் சாப்டர் தான், 12th and 15th சாப்டர்ஸ் சின்னதுதான். 1ல இருந்து 7 என்னன்னா, அருவவாதத்தை விட பக்தி சிறந்தது.
நம்ம வந்து பக்தியோட ஒரு என்னது உருவத்தை வைத்து பக்தி பண்றதுதான் வந்து சிறந்தது. அருவவாதம்னு என்னது, உருவம் இல்லாதக்கு பக்தி பண்றாங்க. அது பண்ணாமல இல்ல, அது கொஞ்சம் கடினமான பாதை. இப்ப நம்ம எங்கேயோ போறோம், எங்கேயோ அவுட் ஆஃப் ஸ்டேஷன் போறோம்னு வச்சுக்கலாம். ஏன்னா அதிகமா நம்ம வந்து அந்த இடத்துக்கு போறது கிடையாது. இப்ப நம்ம பாக்குறோம் வந்து இப்போ இந்த டைரக்ஷனை பார்த்துதான் போறோம். ஒண்ணும் இல்லைன்னா கூகுள் மேப் சம்திங் யூஸ் பார்த்தா ஒண்ணு வந்து கடினமான ஒரு பாதை கரடு முரடா இருக்கு, ஒண்ணு வந்து சீதா அப்படி போறது. எதுவுமே வந்து நம்ம வந்து நேர போறது அதுதான் போவோம். இப்போ ஒரு பெரிய டால் பில்டிங் இருக்கு, என்ன பண்ணுவோம், அது மாடிப்படியும் இருக்கும், அப்புறம் லிஃப்டும் இருக்கும். அப்ப என்ன லிஃப்ட் இருந்தா லிஃப்ட்ல தான் போவோம் இல்லையா? இல்ல நான் எல்லாம் லிஃப்ட் எல்லாம் பயம்பா ஏற மாட்டேன், நான் ஏறி தான் போவேன்னா ஏறி போனா அது கடினமா இருக்கும். அப்புறம் மேல போறதுக்குள்ள அப்பாடா அப்படி ஆயிடும். லிஃப்ட்ல போறவா ஜம்முன போய் இறங்கிடுவாங்க. சோ நம்ம வந்து பக்தி மார்க்கம் இஸ் லைக் கோயிங் இன் லிஃப்ட், ஈஸி பாதை, ஒன்னும் கஷ்டமே கிடையாது. காலையில எழுந்துக்கிறது கஷ்டம், அது இவ்வளவு பெரிய கஷ்டம். அப்ப நம்ம வந்து அந்த மாதிரி இது பண்ணலாமே. அருவவாதம்லாம் எப்படி பண்ணுவேன்னா, மூக்கை அந்த 6வது சாப்டர் நினைவு வரணும், மூக்கு நுனியில இல்ல புருவத்தின் நுனியில வந்து கண்ணை இப்படி வைத்து அறையா திறந்திருக்கணும், அறை வந்து மூடி இருக்கணும். அப்புறம் மூச்சு சரியா சீரா இருக்கணும், இது நேரா இருக்கணும், எலும்பு எனது பின் எலும்பு பேக் போன் ஸ்ட்ரைட்டா இருக்கணும், உஷா கிளாஸ்ல உட்காரணும், தியானத்தை வைக்கணும், மனதை கட்டுப்படுத்தணும், புலன்களுக்கு. அது ஈஸியா இல்ல, அது கஷ்டம். அப்ப எது ஈஸி அதை கம்பேர் பண்ணா நம்ம பாதை இஸ் எனி டைம் பெட்டர். என்னது பக்தி பண்ண சொல்றாங்க, கடவுள் பேர்ல ஒரு அன்பு காட்டிட்டு நீங்க இதெல்லாம் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அது இஸ்கான்ல கரெக்டாவே ஒரு சிஸ்டமேட்டிக்கா சொல்றாங்க. நம்ம வேற இதுல எல்லாம் அந்த மாதிரி இல்ல, வந்தா வாங்க கோயிலுக்குள்ள. இப்ப நம்ம ஏதோ ஒரு கோயில் போறோம், நம்ம ஒரு நாள் டெய்லி போறோம், ஒரு நாள் போகலனாலும் என்ன, அந்த ஆச்சாரியாருக்கு நினைவு வந்து அந்த அங்க இருக்கிற அர்ச்சகர் நினைவு வந்து, ஐயோ அந்த அம்மா வரலையே, தினம் அந்த 5 மணிக்கு வருவாங்களே, இல்ல 7 மணிக்கு வருவாங்களே, காணுமேன்னு ஒரு நேரம் கேட்கலாம். அவர் பிஸியா இருந்தா அவர் கேட்க மாட்டார். ஏன் வரலன்னு எல்லாம் கண்டிப்புறாருலாம் கிடையாது. சோ நம்ம இதுல அவ்வளவு லிபர்ட்டி இருக்கும்போது என்ன, சம் பீப்புள் டோன்ட் கோ அட் ஆல். என்னத்துக்கு இப்ப வீட்லயே கோயில் அப்படி இருக்கலாம், நோ ப்ராப்ளம். வயது ரொம்ப ஆயிடுத்து, உடம்பு முடியல, இப்போ வீட்டுலதானே, வீடே ஒரு கோயில். எழுந்திருக்கவே முடியலன்னு மனசே ஒரு கோயில், மனசுக்குள்ளேயே பகவானை நினைத்தாங்க. அதெல்லாம் கொஞ்சம் ஹை லெவல்ல இருக்கிறவங்க. சோம்பேறியா இருக்கிறவங்க, நான் எனக்கு வீட்டுல இருக்கிற ஏன்னு குளிச்சு பகவானுக்கு பண்றதை விட நான் மனசுலயே எல்லாம் நைவேத்தியம் பண்றேன், மனசுலயே பகவானுக்கு அர்ச்சனை பண்றேன், அது சோம்பேறித்தனம்னு அர்த்தம். இட் இஸ் ஆல் ஒன்லி ஃபார் யாருக்கு உடம்பு இல்லாம இருக்காங்களோ அவங்க எல்லாம் வந்து பண்ணலாம். இப்போ ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவங்க கூட நம்ம டிவோட்டி வந்திருக்காங்களோ தெரியாது, ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது ஜப்பாலாம் நடந்துதான் இருந்தது. அவங்களும் காலையில மங்களாரத்தி பார்த்துட்டு தான் இருந்தாங்க. அவங்களுக்கு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்டே கிடைச்சது. ஏன்னா அவங்களுக்கு இருக்கிற நர்ஸும் அவளுக்குலாம் தெரிஞ்சு போயிட்டோம், இவ்வளவு பெரிய டிவோட்டியா இருக்காங்களே, அப்ப அவங்களுக்கு தனியே சாப்பாடு எல்லாம் தனியா வந்து தேனோ அவளுக்கு ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க. நீங்க இவ்வளவு பெரிய பக்தி பண்ணும்போது இவங்க எல்லாம் பக்தர்களா இருக்கா, ஏனோ தானெல்லாம் நம்ம ட்ரீட் பண்ண முடியாது, அவங்களுக்கு ஒரு செப்பரேட்டா ஒரு ஃபுட்டோ வாட் எவர் அந்த மாதிரி எல்லாம் வந்து பக்தர்களுக்கு எப்பவுமே வந்து ஒரு இது இருக்கும். அப்ப நம்ம என்னது இதுதான் மெயினா என்ன பாக்குறோம்னா, அருவவாதம் வந்து கொஞ்சம் கடுமையா ஒரு டிஃபிகல்ட் பாதை. கொஞ்சம் நம்ம அப்பவும் பண்றாங்கன்னா அவங்க அவ்வளவு தேர்ச்சி பெற்றவங்க பண்ணுவாங்க. இன்னைக்கு இந்த குகைக்குள்ள உட்காந்துட்டு வெறுமன ஏதோ வெற்றி இதை வந்து மெடிடேட் பண்றவங்க இருக்காங்க. அந்த பாதை எங்க போறது, கிருஷ்ணரை தான் அடையும். நம்மளோட ரொம்ப ஈஸி, நம்ம வேலையும் பார்க்கலாம், பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணலாம், ஜபமும் பண்ணலாம், பஜன் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம், மங்களார்த்தி பார்க்கலாம், எல்லாம் பண்ணிட்டு நம்ம வந்து கடைசியில என்னது கிருஷ்ணரை அடையலாம். பகவான் சொல்ல போற ப்ரோக்ரசிவ் ஸ்டேஜஸ் ஆஃப் டிவோஷன். அந்த மாதிரி டிவோஷனை நீங்க எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு ஹையஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்கிறோம், கீழே இருந்து ஆரம்பிக்கல. ஏன்னா சில பேர் அந்த ஹையஸ்ட் இருக்கும், இது என்னால பண்ண முடியும்னா வெரி குட், டிக் மார்க். உங்களுக்கு அங்கேருந்து ரொம்ப பக்கத்துல தான் கோலோக விருந்தாவனம். நீங்க இதை பண்ணிட்டீங்கன்னா ஒரு தாவு கோலோக விருந்தாவனமா, இல்ல அது உனக்கு முடியலையா, சரி ஒரு ஸ்டெப்பு கிழவா, இதை நல்லா பழகு, அப்புறம் இந்த மேல வந்து அப்புறம் கோலோக விருந்தாவனம். அப்படி ஒரு படிப்படியா நமக்கு வந்து காட்டி கொடுக்க போற பக்தியின் முற்போக்கான நிலைகள் அதிகத்திலிருந்து குறைந்தவரை. குவாலிட்டிஸ் தட் என்டியர் ஒன் டு கிருஷ்ணா. இந்த நம்ம கிட்ட குணங்கள் இருந்தா பகவானுக்கு பிடிக்கும், கிருஷ்ணருக்கு பிடித்த குணங்கள் அது பார்க்கலாம். மோஸ்ட்லி அது நாளைக்கு தான், இது நாளைக்கு தான் முடியும் பார்க்கலாம். ஓகே, இப்போ 12வது சாப்டர்ல நம்ம வந்து சுருக்கம், அது 11ல இருந்து தாவிருக்கோமா? ஆமா, 11ல என்ன இருந்தது, 11க்கு 12க்கு என்ன கனெக்ஷன்? 11ல என்ன பார்த்தோம்னா, லார்ட் கிருஷ்ணா ஷோஸ் இஸ் யூனிவர்சல் ஃபார்ம், ஃபுல்லா உலகளாவிய வடிவத்தை காட்டுறார் பகவான் கிருஷ்ணர் தனது பிரபஞ்ச வடிவத்தை காட்டுகிறார். அப்புறம் அங்கேருந்து தனிப்பட்ட 2 வகை வடிவத்துடன் அர்ஜுனனின் பற்றுதல். மெயினா அவருக்கு வந்து 2 கை ரூபத்தை தான் பார்த்து பழக்கம், இதை பார்த்து அவர் பயந்துட்டார். அதனால அர்ஜுனாஸ் அட்டாச்மெண்ட் டு பர்சனல் ஃபார்ம். அப்ப சொல்றாரு, இல்ல போறோம், நாம் கேட்டது பார்த்ததெல்லாம் போறோம், திரும்பி இந்த 2 கை ரூபத்தையே வாங்க அப்படிங்கிற.
12வது சாப்டர்ல என்னன்னாக்கா பக்தி சேவை. அந்த பக்தி பகவானுக்கு பக்தியோட எப்படி நம்ம வந்து சேவை புரியறது. அர்ஜுனா பீங் அட்டாச்ட் டு two-handed form wants to clarify his position. எனக்கு வந்து நீங்க யாரு, என்ன உங்களோட நோக்கம் என்ன, யாரு நீங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு 2 கை வடிவத்துடன் பற்றுதல் காரணமாக கிருஷ்ணரிடம் தனது நிலையை தெளிவுபடுத்த அர்ஜுனன் விரும்புகிறான். என்ன பண்றான்? ஆஃப்டர் ஹியரிங் அண்ட் சீயிங் லார்ட்ஸ் inestimable impersonal opulences, Arjuna again wants to hear about devotional service. இன்னும் போறமாகறது இல்லை, இது எப்படி எல்லாம் உங்களை வந்து வழிபடலாம், எப்படி உங்களை வந்து திருப்திப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார். இறைவனின் அசாத்தியமான ஆழ்மாறான ஐஸ்வர்யங்களை கேட்டதும் பார்த்தும் அர்ஜுனன் மீண்டும் பக்தி சேவையை பற்றி கேட்க விரும்புகிறான். இதுல என்ன வருது? டு கிளாரிஃபை இஸ் பொசிஷன் அஸ் அ டிவோட்டி. நான் வந்து உங்களுக்கு டிவோட்டி அப்படின்னா எனக்கு என்னோட மெயின் இது சேவகன் தான். அது என்ன சேவை புரியணும்னு நீங்க சொல்லுங்க. கிளாஸ்க்கு வரணுமா? எல்லா கிளாஸும் ஒண்ணா அட்டன் பண்றேன். காலையில எதுக்கணுமா? ஓகே அட்டன் பண்றேன். என்ன நீங்க சொல்றீங்களோ எல்லாம் பண்றேன். எனக்கு உங்களுக்கு சேவை புரியணும். சோ ஆஸ் அ டிவோட்டி என்ன பண்ணலாம்? ஹூ ஒர்க்ஸ் ஃபார் கிருஷ்ணா. நம்ம பண்றதெல்லாம் யாரை திருப்திப்படுத்துறதுக்கு? நெய்பர்ஸையோ, வீட்டுக்காரங்களையோ, இல்ல நம்ம குரூப்ல போடுறோம் அவங்களுக்கெல்லாம் ஒரு பெருமை, அவங்களாம் நம்மள பெருமையா பேசணும். யூஸே கிடையாது. இன்னைக்கு நம்ம பெருமையா பேசுவோம், அப்புறம் திரும்பி வேற பேட்ச் வரும், திரும்பி நீங்க வேற ஒரு சங்கத்துல இருப்பீங்க, நான் வேற ஒரு சங்கத்துல, மறந்தே போயிடுவேன், பேர் கூட மறந்து. இப்ப அந்த மாதிரிதான் இருக்கு. வேற ஏதோ மாத்தாச்சு இல்லையா, அந்த என்ன பேர் ரொம்ப பண்ணாங்களே அப்படிதான் வருது, பேர் கூட நினைவு வர மாட்டேங்குது. அவ்வளவுதான். நம்ம சங்கம்ல அப்படிதான் இல்ல, டெம்பரரி இதுதான். நீங்களும் என்னமா இருக்கலாம், நானும் உங்களை மறக்கலாம். ஆனா யாருக்கு நம்ம வந்து சேவகனா இருக்கணும்? பகவான். ஹி ஒன்லி சீஸ் அஸ். அவர் நம்மளை மறக்கவே மாட்டார். இன்ஃபாலிபிள். அதுக்கு அதனாலதான் அவருக்கு அந்த பேரு இன்ஃபாலிபிள்னு. அவர் வந்து அவருடைய கடமையில இருந்து நழுவவே மாட்டார். நீ எனக்கு வந்து சின்னதா ஒரு வந்து தொண்டு புரிஞ்சாலும் நான் அதை கவனிச்சுதான் இருக்கேன். அது போல உனக்கு வந்து ரிட்டர்ன் கிஃப்ட் கண்டிப்பா கொடுப்பேன். நீ நிறைய என்ன வந்து பக்தி செலுத்தினேன்னா அது போல நான் உனக்கு அனுகிரகம் பண்ணுவேன். சின்னதா பண்ணேன்னா சின்னதா அனுகிரகம் பண்ணுவேன். ஹி ரெசிப்ரோகேட்ஸ் அப்படின்னு வேர்டு வந்திருக்கு. நம்ம எப்படி பண்றோமோ அது போல நமக்கு கிடைக்கும். பணியை துறந்த ஞானிக்கு மாறாக கிருஷ்ணருக்காக பணிபுரியும் பக்தன் என்ற அவரது நிலையை தெளிவுபடுத்துதல். ஓகே, இங்கிலீஷே பரவாயில்ல. To clarify his position as being attached to the personal form of Krishna as superior to the universal form or unmanifested form. ஒரு personal form தான் better than உலகளாவிய வடிவத்தை பார்த்து அது பயம்தான் கொடுக்கறது. அது மாலை சாத்தணும், ஒரு திலகம் வைக்கணும், ஒரு ஆர்த்தி எடுக்கணும், ஒரு பயத்தோட தான் நம்ம பண்ணணும். ஐயோ பகவான் கண்ணு குத்துவார்லாம், நம்ம சின்ன வயசுல படிச்சோமே அந்த மாதிரிதான் அந்த கோரமான ஒரு இது இருக்கும். இல்ல அருவ ரூபம்னாக்க எங்க இருக்கு பகவானோட பாய்? எங்க நான் வந்து மாலை சாத்துறது? எங்க பகவானை பார்த்து நான் என்னத்து பண்றது? நமக்கு ரூபம் தான் பெஸ்ட். பிகாஸ் வி ஹாவ் அ ரூபம். நமக்கு ஒரு ரூபம், அதுவும் மனுஷ ரூபம் மாதிரியே. நமக்கு ஒரு 2 கண்ணு, ஒரு மூக்கு, இந்த மாதிரி இருக்கிறவங்க அது போல ஒரு பகவானை வடிவம் அணைத்து அந்த மாதிரி வச்சு நம்ம வழிபடுறது ஈஸி. சோ பக்தி மார்க்கத்தை அதுதான். சோ பர்சனல் ஃபார்ம்ல வந்து பாக்குறேன். டு கிளாரிஃபை இஸ் பொசிஷன். ஓகே, இப்ப நம்ம வந்து ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமஹ. அத 12வது அத்தியாயம் 12வது அத்தியாயம் பக்தி யோக. என்ன இதுல பகவானை அணுகிறது பக்தி டோட்டல் பக்தியோட அணுகிறது. எஸ், நம்ம வந்து இங்க இருந்து ஆரம்பிக்கலாம், பாம்னி மதையில இருந்து ஆரம்பிக்கலாமா? எஸ், எவ்வளவு பேர் இருக்கோம் நம்ம வந்திருக்கோம் இன்னைக்கு? எல்லாரும் வந்துட்டாங்க. ஹரே கிருஷ்ணா. எஸ், பாம்னி மதாஜி இருக்கீங்களா? படி. हरे कृष्ण माताजी। अर्जुन उवाच एवं सदतु युक्ताये भक्तास्त्वां प्रयुपासते ये साधयक्षरम् अव्यक्तं तेषां के योग उत्तमः। हरे कृष्ण माताजी। இன்னும் கொஞ்சம் நல்லா தானே படிக்கிறேன் தோணும் நமக்கு. அதுலயே நான் கரெக்ஷன் கண்டு விடுவேன். எங்க பஜன் டீச்சர் அப்படிதான் பண்ணுவா. நீங்க நன்னாதான் பாடுறேன், ஆனா இவ்வளவு நன்னா பாடுறேன், அப்ப கொஞ்சம் மைன்யூட் அந்த இதையும் எனக்கு நழுவ விடுறேன், அதுவும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேனே அப்படின்னு. ஆனா நீங்க இதை நினைக்க கூடாது, நான் எவ்வளவு நன்னா பாடினாலும் குத்தம் கண்டுபிடிச்சுட்டே இருக்காங்களே நீங்க நினைக்காதீங்க. ஒரு மாதிரி 99.9% நல்லாதான் பாடுறீங்க. அந்த 1% விடுவானே, 100% முடியுமே, உங்களால முடியும், ஏன்னா அந்த லெவலுக்கு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல இப்ப பாமனி மதேஷ் சூப்பரா படிக்கிறாங்க. அப்ப வித்தமகான்னு படிச்சால் அது எந்த வித்தமகா வித்தமாக அதுதானே எதிர்க்கு. அதனால கரெக்ஷன் சொன்னேன். அதனால யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. என்ன மாதாஜி கிட்ட நேரம் இல்லை, எந்த நேரமும் குத்தம் தான். அது மாதிரி நினைக்காங்க, உங்களோட நல்லதுக்கு தான். நீங்களா நினைச்சுக்க மாட்டேன் தெரியும், எல்லாம் நம்ம ஒரு ஃபேமிலி மாதிரி ஆயிட்டோம். அதனால ஓகே. அர்ஜுனா இன்குவைரி என்ன கேட்கிறார்? விச் இஸ் கன்சிடர்ட் டு பி மோர் பர்ஃபெக்ட்? எது வந்து பர்ஃபெக்ட், எது வந்து வழிபடுறாங்க? எல்லாருமே வழிபடுறாங்க. இப்ப பார்த்தா கோயிலா போறாங்க, யஜ்யமா பண்றாங்க, சதுர்த்தேங்காவோ உடைக்கிறாங்க, வழக்கேத்துவாங்க. மத்தியானம் போயிட்டு அந்த எலுமிச்சம்பழத்துல வழக்கேத்துறது பழக்கம் வச்சிருக்காங்க. அவர் என்னது அங்க பிரதட்சணம், அந்த மாதிரி சில பேர் வழிபடும். ஒவ்வொருத்தர் ஒரு மாதிரி வழிபடுறா. எல்லாரும் பக்தி தான். எல்லாரும் வேல் குத்திக்கிறது என்ன, அது என்ன, இதெல்லாம் பக்தி தான் பண்றா.
அப்போ வந்து எது பர்ஃபெக்ட்னு, உருவம் வைத்து உள்ள பகவானை வழிபடுறதா, உருவம் இல்லாத பகவான் வழிபடுறது, அது ரெண்டுத்துல வந்து எது வந்து சிறந்தது கேட்கிறேன். those who are properly engaged in your devotional service or those who worship in the impersonal Brahman. பிரம்மனோட பகவானோட நிலை என்னது தெரியலன்னா அடுத்த 18 days கோர்ஸ் வரும், எல்லாரும் அட்டன் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டே எக்ஸ்பிளைன் பண்ணுவா. பகவானை புரிந்து கொள்றதுக்கு 3 நிலைகள் உள்ளன. பிரம்மன், பகவானோட பின்னாடி இந்த ஹேலோ தெரியாத அங்கேயே போட்டிருக்காரு. பகவான் எங்க, பகவான் இருக்கிற இடம் வந்து வெளிச்சமா இருக்கும். சோ இந்த கார் லைட் மாதிரி தான். எனக்கு என்னெல்லாமோ இந்த மாதிரி ஒரு ஐடியாஸும் வரும். ராத்திரி நம்ம எங்கேயோ போயிட்டு இருக்கோம்னா எதிர்க்க வருவோம், பெரிய பொம்முன்னு ஒரு பெரிய ஒரு டிம்மர் எல்லாம் போடாம பெரிய லைட்டோட வரும். அது பின்னாடி ட்ரக் இருக்கா, லாரி இருக்கா, சின்ன ஒரு சைக்கிள் இருக்கா, ரிக்ஷா இருக்கா, ஒண்ணும் தெரியாது. ஆனா கண்ணு கூசும் நமக்கு இல்லையா, நமக்கு வந்து தெரியாது ராத்திரி, எஸ்பெஷலி வி கேன் மேக் அவுட். அது போலதான் பகவான் இருக்கார். ஆனா அவருடைய அதுக்கு முன்னாடி என்ன வருது, ஃபர்ஸ்ட் பிரகாசம். சோ தட் இஸ் பிரம்மன். ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்றேன். உடனே எப்பாவது மாதாஜி லாரி ட்ரக் டிரைவரோட ட்ரக்கோட இதெல்லாம் லைட் எல்லாம் சொன்னான்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. தட் இஸ் த வே ஐ அண்டர்ஸ்டாண்ட். நான் எப்படி புரிஞ்சுக்கிறேனோ அது போலதான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும். அப்போ பகவானுடைய பிரகாசமான அவர் இருக்கிற இடம் அப்படி பிரகாசமா இருக்கும். சோ அதே பகவான் தான் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் எண்ணுவாங்க. காலையில இருந்து வெளிச்சம் வந்து கொடுத்து இப்படி அர்க்கியம் எல்லாம் பண்ணி சூரியனுக்கு பண்ணி எல்லாம் பண்ணுவாங்க. வெளிச்சம் தான் விளக்கேத்துறோம். விளக்கேத்துறது என்னது, இந்த கன்செப்ட் என்னது, விளக்கு இருக்கு ஏற்றணும். அது என்னது அம்மன் சொல்லுவாங்க, சில பேர் ஏதோ பேர்ல சொல்லுவாங்க. ஆனா பகவான் வெளிச்ச ரூபத்தை நம்ம வந்து பார்க்கிறோம். அதுதான் வந்து பிரம்மன் ரூபம். நான் அதுதான் கடவுளா இல்ல, அது பேசிக் தான். அதையும் இன்னும் தாண்டி போற என்னது, அது இது 4 கை ரூபம். அதுதான் அப்ப கடவுளா, அதுதானே என்று நோ, அதுக்கப்புறம் இருக்கு என்னது 2 கை ரூபம். அதனாலதான் வந்து பிரபுபாதா என்ன அனாலஜி கொடுக்குறாருன்னா, நீங்க யாருக்கு வந்து புக் அந்த பகவத்கீதா இனிமே பகவத்கீதா புக் வாங்கலாம். நீங்க ஆல்மோஸ்ட் level 2 முடிக்கிறீங்க இல்லையா, ஏன்னா இனிமே புரியும். நீங்க அது ஃபுல்லா அந்த பர்பட் எல்லாம் படிக்கும்போது இன்னும் நல்லா புரியும். 4th லெவல்ல யூஸ்ஃபுல்லா இருக்கும். 3rd லெவல்ல இது படிக்க மாட்டோம் பகவத்கீதால. 4th லெவல்ல இது இதுதான் படிப்போம். இன்னும் பிரபுபாதா என்ன சொன்னார், ஏன் சொன்னார், என்ன மனநிலையை சொன்னார், நீங்க அதை எப்படி உங்க லைஃப்ல அப்ளை பண்ணுவீங்க, இதெல்லாம் ஒரு கொஸ்டின்ஸ். சோ நல்லா இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஒருத்தரோட ஆன்சரும் டிஃப்ரெண்டா இருக்கும். சோ அந்த மாதிரி புக் வாங்கிக்கலாம். அண்ட் இப்போ வரும் கீதா டே எல்லாம், இல்ல என்ன வரும், ஆமா இன்னும் வருமே, இப்போ கீதா டே வரும், கரெக்ட், பகவத்கீதா டே வரும்னு நினைக்கிறேன். அப்பெல்லாம் வந்து ஆஃபர் எல்லாம் வரும். அந்த ஆஃபர்ல நீங்க வாங்கலாம், நிறைய புக் வாங்கலாம், 5 இதோட வாங்கலாம். உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கோ ரிலேட்டிவ்ஸ் கூட கொடுக்கலாமே. சிஸ்டர் கொடுத்தேன், பிரதர் கொடுத்தேன், யாருக்கோ ஒரு பர்த்டே வந்தது, ஏதோ ஒரு ஹவுஸ் வார்மிங் செரிமனி ஏதோ வந்துன்னா அது புக்கை கொடுத்துடலாம். எனக்கு இது ஒன்றும் புரியலைன்னா அதனால தான் உங்களுக்கு புரியல இல்லையா, அதனால தான் கிளாஸஸ் எல்லாம் வைக்கிறாங்க, எல்லா மாசமும் வந்து சேருங்கன்னா நமக்கு டிவோட்டிஸும் கிடைக்கும், அவங்க வந்து நமக்கு புக்கை வந்து விநியோகம் பண்ணலாம். இல்லை நீங்க விற்கலாம், சும்மாலாம் கொடுக்கணும்னு பிரபுபாதா சொல்லவே இல்லை. நீங்க புக்கு வாங்கி இன்னொருத்தருக்கு வித்துடுங்க அப்படிங்கிற. அப்ப 5 புக்கா சேர்ந்து வாங்கினோம்னா பர் புக்கோட காஸ்ட் கம்மியாயிடும். ஒரு புக் வாங்கினா சப்போஸ் 250 நினைக்கலாம், ஒரு ஜஸ்ட் ஒரு ரேண்டம் சொல்றேன், எனக்கு தெரியாது. ஏன்னா தமிழ் பிரிண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும், இங்கிலீஷோட கொஞ்சம் சீப்பா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சோ 250 வச்சுக்கலாம். 250னா இப்ப நம்ம லாட்ல 5 புக்கு 10 புக்குன்னு வாங்கும்போது என்னது, அது வந்து 225 ஆகும், இல்ல 220 இருக்கும், தெரியாது. ஜஸ்ட் ஒரு ரேண்டம் ஒரு அமௌண்ட் சொல்றேன். சோ நமக்கும் லாபம் தான். அதே அமௌண்ட்டுக்கு நம்ம கொடுக்கணும், நம்ம அதை பிசினஸ்ல பண்றதுக்கு இல்ல, அதே அமௌண்ட் அவங்களுக்கு கொடுக்கும்போது, ஓ அப்படியா நீங்க எல்லாமே லாட்டா வாங்குறீங்களா, அதுக்கு என்ன நாங்க 5 பேரும் சேர்ந்தே வாங்குறோம், நீங்க அந்த மாதிரி கம்மி இதுல வாங்க, நாங்க அந்த அமௌண்ட் கொடுத்து விடுவோம். அவங்க தனியா போய் வாங்கினா எக்ஸ்ட்ரா ஒரு 20-25 ரூபாய் ஜாஸ்தி ஆகும். நாட் அ பிக் அமௌண்ட், கொடுத்தாலும் ஒன்றும் இது இல்ல. ஒரு இதுக்கு சொல்றேன், யாராவது அந்த ரொம்ப பர்டிகுலரா இருக்காங்கன்னா அந்த மாதிரி நம்ம ஹெல்ப்பும் பண்ணணும். சோ என்னத்துக்கு போயிட்டேன் நான், எங்கேயோ எடுத்து. சோ என்ன கேட்கிறேன், ரூபத்தை சொன்னேன். அந்த இது பிரம்மன் 4 கை ரூபம், அப்புறம் 2 கை ரூபம். இது பிரபுபாதா அந்த பர்பட்ல நிறைய அனாலஜி கொடுத்திருக்காரு. அதனாலதான் இன்ட்ரெஸ்டிங்கா ஏன் இருக்குன்னு நமக்கு புரியும். சூரியன் வந்து ஃபர்ஸ்ட் வெளிச்சம் தான் நமக்கு வந்து, காலையில இந்த ஒரு 6 மணிக்குன்னா ஒரு வெளிச்சம் தான் வரும், சூரியன் காணாது, ஜஸ்ட் வெளிச்சம். அதுதான் வந்து பிரம்மன் ரூபம் மாதிரி ஒரு இன்குவேட் பண்ணியிருக்காரு. அப்புறம் நமக்கு சூரியன் தெரியும், ஒரு மாதிரி ஒரு மலையோ தூரம் இருக்கும், ஒரு பில்டிங்க்கு நடுவுல ஏதோ எங்கேதோ நமக்கு தெரியும் சூரியன் உதிக்கிறார் அப்படின்னா என்ன தெரியும், ஒரு வட்டம், ஒரு அரைவட்டம், ஃபுல் வட்டம்லாம் தெரியாது. அப்புறம் கண்ணு குச ஆரம்பிச்சிடும், ஒரு சின்னதோ ஆரஞ்சு கலர்லயோ ஒரு சம்திங் இருக்கும், எவ்வளவு அழகா இருக்கல அப்படின்னு. ஆனா நம்ம மோஸ்ட்லி வந்து ஹில் ஸ்டேஷன் போனா தெரியும், இல்ல எங்க ஊர்ல எல்லாம் வந்து எல்லாம் டாப் பில்டிங்ஸ் தானே, மேல இருந்து பார்த்தா தெரியும். ஆனா அப்கோர்ஸ் ஸ்கை ஷுட் பி கிளியர், அப்ப தெரியும். அப்ப அந்த வட்டம் தெரியும், அந்த வட்டம் என்ன அப்படி அதுதான் சூரியனா இல்லை, அதையும் தாண்டி போனா அதுவும் சூரியன் கிடையாது. அந்த வட்டம் இஸ் என்னது, அது வந்து பரமாத்மா ரூபம், பகவானை புரிஞ்சுக்கிற பரமாத்மா ரூபம், 4 கை ரூபம் தான் அந்த வட்டம். அப்புறம் என்னது, இன்னும் பகவான் இங்க இருக்காரு. ஊடுருவி போய் பார்த்தா சூரியன் அப்பதான் வெளிப்படுறார். அந்த சூரியன் பார்க்க முடியாது நமக்கு, அது ஒரு மாதிரி மேல வந்துட்டாங்கன்னா சூரியனை பார்க்கறதுக்கு கண் குஷும். அதுதான் கடவுள். நம்ம எங்க போறோம், நம்ம பிரம்மன் அடைய போறோமா, இதெல்லாம் படிச்சுட்டு பிரம்மன் அடைய போறோமா, பரமாத்மா அடைய போறோமா, இல்ல கடவுளை அடைய போறோம்னு நம்ம கடவுளை தான் அடைய போறோம்.
டைரக்ட் ஹிட் டு த டார்கெட். வெளியில இதுல எல்லாம் போக மாட்டோம். கரெக்டா நடுவுல என்ன ஹிட் இருக்கோ, பாயிண்ட் இருக்கோ, அதுதான் நம்ம வந்து அடைய போறோம். பகவானுடைய உலகத்துக்கு தான் போக போறோம். என்ன வைகுண்ட லோகம் போகணும், தேவர்கள் உலகத்துல போகணும், அதெல்லாம் கிடையாது. பக்தி பண்ணி பண்ணி நம்ம வந்து கிருஷ்ணருடைய உலகத்துக்கு தான் போகணும். அப்ப அதான் அர்ஜுனன் கேட்கிறேன், which is considered to be more perfect? Those who are properly engaged in your devotional service. devotional service அன்போட நம்ம வந்து என்னெல்லாம் பகவான் பண்றோமோ அது. or those who worship the impersonal Brahman. பிரம்மன் ரூபத்துல வெறும் ஒளி வடிவமா இருக்கிற அதை வழிபடுறாங்க. so the unmanifested, உங்களுடைய உருவம் இல்லாத வழிபடுறாங்க, அவங்க சிறந்தவர்களா? அர்ஜுனன் இனிமேல மிகவும் பக்குவமானவர்களாக கருதப்படுபவர்கள் யார்? எப்போதும் உமது பக்தி தொண்டில் முறையாக ஈடுபட்டிருப்பவர்களா? யார் அந்த மாதிரி ஈடுபட முடியும்? பகவானுக்கு, பகவானிடத்தில் அன்பும் மரியாதையும் ஒரு ஒரு நம்பிக்கை எல்லாம் இருக்கிறவங்க தான் பண்ணுவாங்க. சோ பக்தியோட பண்றவங்க. அல்லது தோன்றாத அருவ பிரம்மனை வழிபடுவார்களா? யார் வந்து சிறந்தவர் அப்படின்னு சொல்லி கேட்கிறோம். எஸ், ஹரே கிருஷ்ணா. என்ன கொடுத்திருக்க? அர்ஜுனாஸ் கொஸ்டின், which is more perfect, engaging in devotional service or worshippers of the impersonal Brahman? அர்ஜுனின் கேள்வி என்னது? எது மிகவும் சரியானது? பக்தி தொண்டில் ஈடுபடுவது அல்லது ஆள்மாறான பிரம்மத்தை வணங்குவது, உருவம் இல்லாம ஒரு பிரம்மத்தை வணங்குவது. So which is better, personalism or impersonalism? எது சிறந்தது? உருவவாதமா அல்லது அருவவாதமா கேட்கிறார். So there are two classes of transcendentalists. ஆன்மீகத்துல ரெண்டு விதம் இருக்கு. ஆழ்நிலைவாதிகளின் 2 பிரிவுகள். ஒன்னு பர்சனல், நம்ம எல்லாம் வந்து துவைத்தா பிலாசபி. அதனாலதான் நம்ம வந்து அதுவும் 18 days கிளாஸ்ல நீங்க படிக்கலாம். துவைத்தா பிலாசபினா என்னது, அத்வைத்தானா என்னது எல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. சோ the personal form is என்னது? துவைத்தா. ஏன் துவைத்தா? கடவுள் வேற, நாம வேற. நாம எப்பவுமே உயிர்வாழிகள் தான், கடவுள் எப்பவுமே கடவுள் தான். So we can never become one. we can become one யாரு சொல்றாங்க? அத்வைத்தவாதி சொல்லுவாங்க. அகம் பிரம்மா அஸ்மி, நான் தான் கடவுள், நான் தான் பிரம்மன் அப்படின்னு. நம்ம அந்த மாதிரிலாம் கிடையாது. நம்ம இங்கேயே சேவை பண்ணிட்டு இருப்போம். நமக்கு முக்தி கிடைச்சு பகவான் உலகத்தை போயிடுச்சுன்னா அங்கேயும் பஜனை பண்ணிட்டு இருப்போம். ஜால்ரா போட்டு ஹரே கிருஷ்ணா சொல்லி அவருக்கு பாட்டு பாடி அதெல்லாம் பண்ணதான். அங்க உட்காந்து ராஜ மரியாதையெல்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியும். அங்கேயும் பகவானுக்கு சேவை தான் முடியும். அதனாலதான் பெரிய பெரிய ஆச்சாரியர்கள் என்ன சொல்றா, அங்க போனாலும் அதான் பண்ண போறேன். இப்ப எனக்கு எந்த முக்கியம், நான் இங்கேயே நல்ல முக்தி மாதிரி நல்லா ஹாப்பியா உங்களுக்கு தொண்டு புரிஞ்சுட்டு இருக்கேன், எனக்கெல்லாம் ஒன்னும் ஆசையே கிடையாது அப்படிங்கிறாங்க சில போயட், சில ஆச்சாரியர்கள். அந்த மாதிரி நம்ம படிக்கலாம். இன்னொன்னு என்னது, அந்த இவர் மாதிரி என்னது படிச்சோமே முகுந்தமாலா, இவர் என்னது, என்ன அவர் ஆஞ்சநேயர் கூட போகல, ஆஞ்சநேயர் கூட வரலன்ட்டாரு. என்ன ஆஞ்சநேயர் கூட வரலன்ட்டாரு. ஆஞ்சநேயர், ஆமா. இல்ல இப்ப நான் அந்த முகுந்த மாலால வந்து அவர் சொல்றார், என்ன சொல்றாருன்னா, இப்பவே எனக்கு வந்து முக்தி கொடுங்க. அவர் அந்த மாதிரி ஒரு இதுல ஒருத்தர் பாவம் தான். அவர் நினைச்சு எனக்கு இப்போயும் முக்தி கொடு, கடைசி நேரத்துல எனக்கு கபம் பித்தம் வாதம் எல்லாம் வந்துடும், எனக்கு உங்களை நினைக்க கூட முடியாது, இப்போ எனக்கு ஐம் டோட்டல் இன்கான்சியஸ், உங்களை நினைக்கிறேன், இப்பவே எனக்கு வந்து எடுத்துங்க, என்னை வந்து முக்தி கொடுங்க அப்படிங்கிறார். குலசேகர ஆழ்வார். மெதுவா வர்றது இந்த நினைவு இருக்கு, இந்த மாதிரி டிப் ஆஃப் த டங்ல இருக்கு. அது வெளியில வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கிறது. ஏஜ் தான், ஏஜா என்ன தெரியாது. வாட் எவர். சோ வந்து குலசேகர ஆழ்வார், இவெல்லாம் ஆழ்வார்னா இவ்வளவு பெரியவங்க இல்லையா, அந்த மாதிரி எல்லாம். அப்ப நிறைய இந்த மாதிரி எல்லாம் படிக்கும்போது நமக்கு தெரியும் எப்படி ஒரு பாவத்துல சொல்றாங்க இல்லையா. நம்ம எல்லாம் அந்த விட்ட வழியா போனது கிடையாது. ஏதோ ஒரு ஜபம் பண்ண சொன்னாலே தலையில கை வச்சு, அப்பாடா ஒரு ஜபம் முடிஞ்சதா, இனி அடுத்து இன்னும் ஒரு ஜபம், இப்ப வேண்டாம் நம்ம இருக்கோம். ஜபம் பண்ணனா ஒரு ஜபம் 2 ஜபம் எல்லாம் கிடையாது. டைம் பார்க்கணும். எனக்கு 1/2 மணிக்கு இருக்கு, I have free time, half an hour, that me time. Free time is me time. என்னது, எனக்கு நான் வேற எல்லா வேலையும் முடிச்சுட்டேன், இல்ல பண்ணணும், அந்த 1/2 an hour அப்புறம் தான் பண்ண போறேன், யாரும் மியூட் பண்ணணும் ஜானிக்கிறேன். அந்த டைம்ல நான் வந்து ஜபம் தான் பண்ண போறேன். 1/2 மணிக்கு அந்த 1/2 an hour நான் வந்து 4 மாலையோ 3 மாலையோ 2 மாலையோ ஒரு மாலை நிதானமா பண்ணாலும் மனசிருத்தி நான் பண்ண போறேன். அவ்வளவுதான். பகவான் ஆச்சு நானாச்சு. அந்த டைம்ல வேற யாரும் இன்டர்ஃபியர் பண்ணக்கூடாது. அதுதான் ஆக்சுவல் ஜபம். நம்ம நம்பர் எல்லாம் போடுறோம் இல்லையா, 16, 32, 48, 108 எல்லாம் நானே போடுறேன், யாரையும் சொல்ல, நான் என்னதான் சொல்றேன். எனக்கு முதல்ல இருந்து பிடிக்கும், எனக்கு நிறைய ஜபம் டிக்குன்னு பண்ண பிடிக்கும், அதனால சொல்லி. ஆனா எனக்கு ஜபம் ரொம்ப கண்ணு மூடிடுவேன். அப்போ கண்ணு மூடினா போது ரொம்ப உனக்கு கான்சன்ட்ரேஷன் வந்துருச்சோன்னா நானே சொல்லுவேன் இல்லை, ஆனா நான் ட்ரை பண்றேன். ஏன்னா ஒரு பண்ணினேன் எனக்கு வரல, அதனால நான் விட்டுட்டேன். அந்த மாதிரி கிடையாது. எனக்கு வரலை, ஐ வில் ட்ரை எகெயின். நான் அடுத்த மாலையில இன்னும் நல்லா பண்ணுவேன். நான் இன்னும் திரும்பி போயிடும், மைண்ட் போயிடும். இல்ல இது பண்ண போறாது, என்ன நான் பண்ணிட்டு இருக்கேன், சச்சா ரொம்ப ராங், ஐ எம் டூயிங் வெரி மச் ராங். நல்லா பண்ணுன்னு என்னையே சொல்லும் போது என்னன்னாக்கா ஒரு மாலை இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும்.
நம்ம அறியாமையே நம்ம நிறைய மாலை பண்ணிடுவோம். ஃப்ரீ இருக்கும், அஃப்கோர்ஸ் யூ ஹேவ் டு பி ஃப்ரீ. வேற வேலையெல்லாம், ஆனா அதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தோன்னா இதுக்கு டைமே கிடையாது. எனக்கு அரைக்கணும் கரைக்கணும், அவளுக்கு சூடு சூடா எல்லாம் பண்ணி போடணும், குழந்தைகளை கூட்டின்னு வரணும், குழந்தைகளை படிப்பிக்கணும். இதுவே அதுதான் டெய்லி பண்றோம். டெய்லி சாப்பிடணும் தூடுறோம், இதே தான் பண்ணிட்டு இருக்கோம். ஒன்றும் டிஃபரன்ஸ் இல்லை. அது நடந்துட்டே இருக்கும். அப்ப இது எப்போ பண்றது? அப்ப இதுக்கு நமக்கு ஒரு டைம் ஒதுக்கதான் வேணும். பகவானுக்கு நம்ம ஒதுக்கிட்டோம்னா ஒண்ணும் இல்ல. ஒரு இருக்காங்க நம்ம வேலைக்கு போறவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா டிராவல் டைம்ல நம்ம பண்ணலாம். அழகா யாரோ ஓட்டுறான் இல்லையா, நம்ம அவனோட நம்பிக்கையோட தானே அவன் நம்ம பின்னாடி உட்கார்ந்து இருக்கோம். அவன் ஓட்டுவான், கரெக்டா ஓட்டுவானே. அப்ப நம்ம இப்படி போய் சரியா ஸ்டியரிங் படி சரியா ஓட்டு, லெஃப்ட் திருப்பி ரைட் திருப்பி எல்லாம் சொல்ல மாட்டோமே. அவன் பாட்டுக்கு ஓட்டுறான், நம்ம பஸ் ஓட்டுறீங்க எங்க பின்னாடிதான் உட்காந்துருக்கோம். சும்மா தூங்கின்னு போறதுக்கு என்ன பண்ணலாம், அழகா மாலை ஜபிச்சுன்னு போலாம். அரை மணிக்கூர் எடுக்கிறதா, அரை மணிக்கு நான் இவ்வளவு ஜபம் பண்ணிட்டேன். நமக்கு ஒன்னும் கான்சன்ட்ரேஷன் வேண்டாம். வழியிலாம் பார்க்கவே வேண்டாம். டெய்லி போற வழி வர வழிதான், என்னத்தை பாக்குறது, அதே டிராபிக், அதே மனிதர்கள். நம்ம வாடு கண்ணு மூடி கிட்டு பகவான் நினைத்து பண்ணலாம். சோ என்னது, ஆற்றலுடன் பரம இறைவனின் சேவையில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்கிறார். ஒரு பர்சனலிஸ்ட் ஆற்றலுடன் பகவானை நினைத்து அவன் வந்து டோட்டலி என்கிராஸ்ட் இன் பகவான் ஒரு உருவத்துல. இன்னொருத்தர் வந்து இம்பர்சனலிஸ்ட், உருவம் இல்லாதக்கு எங்கேஜஸ் இன் மெடிடேஷன். மெடிடேட் பண்றாங்க, ஆனா என்னது உருவம்லாம் கிடையாது. மூக்கு நுனிய பார்த்தேன் வெத்து, தெர் இஸ் நத்திங். அவ்வளவு கஷ்டம் இல்லையா, உருவத்தை பார்த்து வழிபடுறதே நமக்கு இவ்வளவு கஷ்டம்னா உருவம் இல்லாதக்கு. ஆனா அந்த மாதிரி மெச்சூர்ட் பீப்புள் ஆர் ஆல்சோ தேர். அவங்களால பண்ண முடியும், நமக்கு அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம் தான். நம்ம என்ன பேபிஸா தான் இருப்போம் இன்னும். அதான் நமக்கு வந்து உருவம் வழிபாடு முக்கியம். அருவவாதிகள் வெளிப்படுத்தப்படாத பிரம்மன் தியானத்தில் ஈடுபடுகிறார். ஓகே, கன்க்ளூஷன் என்னது ஆஃப் எவ்ரி சாப்டர் ஆஃப் பகவத்கீதா. ஒவ்வொரு சாப்டர்லையும் பார்த்தா கடைசியில என்ன வரும்னா பக்தி தான் சிறந்ததுன்னு வரும். பகவான் இடத்தில் பக்தி கொள்ளுங்க அப்படின்னு. அட்டாச் டு பர்சனல் ஃபார்ம். அதுவும் பக்தி எப்படி பர்சனல், பகவானுடைய உருவத்தில் மனதை வைக்கணும்னு. பகவத்கீதையின் ஒவ்வொரு அத்தியாயத்தின் முடிவும் இறைவனின் தனிப்பட்ட வடிவத்துடன் இணைக்கவும் அப்படின்னு தான் போட்டிருக்காங்க. 2வது சாப்டர்ல லிவிங் என்டிட்டி ஸ்பிரிச்சுவல் ஸ்பார்க், அப்சல்யூட் ட்ரூத் இஸ் அப்சல்யூட் ட்ரூத் இஸ் ஸ்பிரிச்சுவல் ஹோல். பகவான் தான் ஹோல், அவர் தான் முழு. நம்ம எல்லாம் ஒரு பாடி பார்ட். நம்ம எப்படி இல்லையா, நம்ம கை கால் எல்லாம் நம்ம உடல்ல ஒட்டின்னு இட்ஸ் ஆல் பார்ட் ஆஃப் த பாடி. நம்ம அப்படிதான் சின்ன குழந்தைகளுக்கு அப்படிதான் சொல்லுவோம், வாட் ஆர் த பார்ட்ஸ் ஆஃப் த பாடி, மை ஹெட், மை ஐஸ், மை ஹேண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவா. அதே போல கடவுள் தான் ஹோல். நம்மளாம் யாரு, பாடி பார்ட்ஸ், அவருடைய அங்கங்கள் தான் நம்மளாம் அங்கம். ஆனா அந்த ஒரு அங்கம் துண்டுபட்டு போயிடுச்சுன்னா அந்த அங்கத்துக்கு யூஸ் கிடையாது. தட் அங்கம் cannot survive. இப்ப நமக்கு ஒரு விரலே கட் ஆயிடுத்து, ஒரு வாட்டவர் நம்ம ஒரு கை கட் ஆயிடுச்சுன்னா அந்த கை இஸ் கான். இட் இஸ் ஆஃப் நோ யூஸ். அது தனியா வாழுமா, தனியா வளருமா, இல்லை, அழுகி போயிடும். அதே போலதான் நம்மளும் எப்படி பகவானுடன் ஒன்றிதான் இருக்கணும். அப்பதான் நமக்கு வந்து ஒரு தெம்பு எல்லாம் இருக்கும். we are alive now because of பகவானுடன் ஒன்றி இருக்கிறது. சோ அதனாலதான் பகவான் தான் ஹோல். நம்ம எல்லாம் we are part and parcel of the Lord. அப்புறம் வாழும் பொருள், உயிர் வழிகள், ஆன்மீக தீப்பொறி, முழுமையான உண்மை ஆன்மீகம். இங்கிலீஷ படிச்சோம். 6.47 6.47 சொல்றாங்க பக்தி யோகா இஸ் பெஸ்ட் ஆஃப் ஆல் யோகிஸ். கடைசி ஸ்லோகம் இது எல்லாமே 6வது சாப்டர்ல கடைசியில என்ன கொடுத்துருக்காங்க, நிறைய 6வது சாப்டர் என்ன பார்த்தோம் நம்ம, அஷ்டாங்க யோகா தான் பார்த்தோம். எல்லாம் அஷ்டாங்க யோகா எல்லாம் பண்ணிட்டு அர்ஜுனா என்ன சொல்றாங்க, ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா, பிராக்டிகலி பார்த்தா அது வந்து எனக்கு முடியாதது, இதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படிங்கிற, என்னால பண்ண முடியாது. அப்ப என்ன சொல்றாரு, பக்தி யோகம் தான் சிறந்தது, அது ஈஸியா பண்ணிடுவேன். அப்புறம் 7வது சாப்டர் எண்ட்ல கொடுத்திருக்காங்க, லிவிங் என்டிட்டி இஸ் பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் த ஹோல், ரெக்கமெண்ட்ஸ் ஒன் டு டிரான்ஸ்ஃபர் இஸ் ஃபுல் அட்டென்ஷன் டு த ஹோல். எல்லாம் வந்து பகவானுடைய ஒரு சிறிய பாகம் தான். அப்ப நம்மளோட கான்சன்ட்ரேஷன் எங்க இருக்கும், அந்த ஹோல்ல தான் இருக்கும். நம்ம பகவான் என்ன, நம்ம கிளாஸை பத்தி நான் சொல்லவே இல்லை. யாரு கிளாஸ்லாம் அட்டன் பண்றது இல்லையோ, யாருக்கு அது பெரிய இன்ட்ரெஸ்டா தோணலையோ அவங்கள பத்தி சொல்றேன் நான். அந்த மாதிரி நான் தனித்து வாழேன்னா கடவுள் இல்லாமே ஐ கேன் மேன். இதெல்லாம் என்ன உலகம்லாம் கடவுளால எல்லாம் ஒண்ணும் ஆகலை, அந்த மாதிரி எல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறவங்க they cannot succeed. மேபி இப்போ நம்ம அப்படி இல்லையே, நல்ல பண வசதி இருக்கும், நல்ல கார் இருக்கு, பங்களா இருக்குன்னு சொல்லலாம். அடுத்த ஜென்மம் அவன் ஏதோ புண்ணியம் பண்ணிருக்கான்னு சொல்லிட்டு அவன் இந்த மாதிரி வாழணும். நான் புண்ணியம் பண்ணிருக்கான்னு சொல்லிட்டு தான் இப்போ வாழறேன். ஏதோ ஜென்மத்துல ஏதோ புண்ணியம் பண்ணிருப்போம், அதனால அவனுக்கு இப்போ அந்த மூட்டை முடிச்சு ஓப்பன் ஆயிருப்போம். கர்மா பலன் இதெல்லாமும் நிறைய இருக்கு. there are so many things spiritual. அதனால ஒருத்தன் இன்னைக்கு நன்னா இருக்கான், அவன் ஒண்ணுமே பண்றது இல்லை, ஆனா நன்னா இருக்கான், அதனால பத்தியா இவன் எப்படி இருக்கா, அது மாதிரி நினைக்க முடியாது. நம்ம இன்னைக்கு நன்னா இருக்கும், நாளைக்கு இன்னும் நம்ம நன்னா இருப்போம்னு சொல்ற அந்த இதுலதான் இருக்கும். அப்புறம் 8வது சாப்டர் என்ன பார்த்தோம்னா, anyone who thinks of Krishna at the time of death at once goes to the spiritual sky, to the abode of Krishna. நம்ம வந்து 8வது சாப்டர் தான் பார்த்தோம். இறக்கும் தருவாயில் யாரை நினைக்கிறோமோ அந்த இதுல போயிடும். தெரியாதே கடைசி நேரத்துல ஐயோ யமனே சனியனே இருந்தாலும் சில பேரோட இந்த மாதிரி வாயில ஒரு நிமிஷம் இல்லை.
So sorry. நாளைக்கு இப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன். பட் ஐ டோன்ட் வாண்ட் டு மிஸ் த கிளாஸ். உங்க கிளாஸ் அப்புறம் வேஸ்டா போயிடுமேன்னு சொல்லி தான் நான் எடுக்கிறேன். ஆக்சுவலி ரொம்ப ஹெக்டிக். ஓகே, அது இறக்கும் தருவாயில் நம்ம அப்ப என்னது எப்பவுமே என்ன பண்ணணும், பிராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கணும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டே இருக்கும்போது நமக்கு உடம்பு முடியல, ஃபீவரா இருக்கு, நம்ம நினைவு இழந்த இதுல இருக்கோம்னாலும் உள்ள ஓடிண்டே இருக்கும். லிங்கரிங் மைண்ட்ல அது போயிட்டே இருக்கும், இருந்துட்டே இருக்கும். அது நமக்கு தெரியாது, சொல்ல தெரியாது. வாய் குழறது, கண்ணு அவ்வளவு ஹை ஃபீவர்லாம் இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். மைண்ட்ல அது போயிட்டே இருக்கும். அதனாலதான் அந்த மாதிரி பகவானை நினைத்து இறக்குற போது என்ன ஆகுனாக்கா பகவானுடைய உலகத்துக்கு போகும்னு சொல்லிட்டு பகவத்கீதால கொடுத்துருக்கு. 8வது அத்தியாயத்துல யாரும் எல்லாம் நடுவுல கன்காக்டட் ஸ்டோரி எல்லாம் கிடையாது. பகவத்கீதா சொல்லியிருக்க, கடவுளே சொல்லியிருக்காரு. சோ அதுதான் உண்மை. சோ ஒன்லி வே டு ஹேவ் அசோசியேஷன் ஆஃப் த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் இஸ் த்ரூ டிவோஷனல் சர்வீஸ். அவருக்கு எவ்வளவு நம்ம சேவை புரியணுமோ அதுதான் தொடர்பு. பகவானுடன் தொடர்பு கொள்ளணும்னா அவருக்கு சேவை புரியணும். அதுக்கு நான் என்ன பண்ணலாம், மாலை தொடுக்கலாம், அவருக்கு சந்தன காப்புக்கா நம்ம வீட்ல எல்லாம் பண்ணலாம். கோவில்ல தான் பண்ணோம், அவ்வளவு எல்லாம் பணம் இல்லைன்னா வீட்டுல பண்ணலாம். அவரை நினைக்கணும், பேசிக்கலி அவரை நினைத்து அவருக்கு ஆகாரம் கொடுக்கலாம், அவருக்கு நாம ஜபம் பண்ணலாம். அந்த மாதிரி நம்ம எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நம்ம பண்ணணும். சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காடுடன் இணைவதற்கான ஒரே வழி பக்தி சேவை மூலம். ஓகே, இதுதான் நம்ம ஒரு ஸ்லோகா பார்த்தோம். எஸ், ரெண்டாவதுக்கு யாரு, புவனேஸ்வரி மாதாஜி. हरे कृष्ण माताजी. श्री भगवान उवाच मय्या वेश्य मनोय मां नित्य युक्ता उपासते श्रद्धया परयो वेदास देमे युक्ततमा मदाह. हरे कृष्ण माताजी. பகவான் என்ன சொல்றார், அர்ஜுனா கேட்டான் எது சிறந்தது, உருவவாதமா அருவவாதமான்னு. அது பகவான் சொல்றார், he whose mind is fixed on my personal form. கடவுளே சொல்லியிருக்கார், என்னுடைய பர்சனல் ஃபார்ம்ல யாரு மனதை வைக்கிறாங்களோ, ஆல்வேஸ் என்கேஜ்ட் இன் வர்ஷிப்பிங் மீ, எனக்கு யாரு தொண்டு புரியறாங்களோ, வித் கிரேட் அண்ட் டிரான்சென்டென்டல் ஃபெய்த், நம்பிக்கை. அவங்க யாரோ சொன்னா அதனால பண்ணேன், அந்த மாதிரி இல்ல. எனக்கு கிருஷ்ணரை பிடிக்கும், எனக்கு கிருஷ்ணருக்கு பண்ணா எனக்கு நல்லது வரும், அதுதான் எனக்கு சிறந்தது அப்படின்னு நினைச்சு யார் பண்றாங்களோ, டோட்டல் ஃபெய்த் இஸ் கன்சிடர்ட் பை மீ டு பி மோஸ்ட் பர்ஃபெக்ட். அவங்களதான் நான் நினைக்கிறேன், அவங்கதான் பர்ஃபெக்ட். அது கிருஷ்ணரே அது சொல்லியாச்சு. அப்ப நம்ம என்ன பண்ணோம், கிருஷ்ணர்லாம் செகண்டரி தான், நான் வேற எல்லாம் வழிபடுறேன், டைம் இருந்தா கிருஷ்ணருக்கும் பண்றேன், அது பண்ணலாம், அதுவும் பண்ணலாம். 24 hours எல்லாருக்கும் இருக்கு. முதல்ல கிருஷ்ணருக்கு பண்ணலாம், அவருடைய மாலை ஜபிக்கலாம், அவருக்கு அவர் நைவேத்தியம் பண்ணலாம், எல்லாம் அவருக்கு பண்ண அப்புறம் நமக்கு நிறைய டைம் இருக்கு, நிறைய பகவான் அங்கதான் நிறைய தேவர்கள் இருக்காங்க, எல்லாரும் பண்ணலாம். பண்ணக்கூடாது சொல்லவே இல்லை. ஆனா அது இன்டைரக்ட்லி நம்ம அவங்களுக்கு பண்றதெல்லாம் இன்டைரக்ட் வே தான். சோ புருஷோத்தமனான முழுமுதற் கடவுள் கூறினார், எனக்கு தனிப்பட்ட உருவின் மீது மனதை நிலை நிறுத்தி திவ்யமான நம்பிக்கையுடன் எப்பொழுதும் எனது வழிபாட்டில் ஈடுபட்டிருப்பவர்கள் மிகவும் பக்குவமானவர்களாக என்னால் கருதப்படுகிறார்கள். ஓவர். பகவான் கிளியரா சொல்லியாச்சு. இனிமே நம்ம இல்ல அது எப்படி முடியும் அப்படின்னா ஓகே. அதனால என்ன பகவான் எப்படிதான் சொல்றாரு, நான் ஃபோர்ஸ் எல்லாம் பண்ணலப்பா, ஏன்னா இப்பவும் சொல்ல மாட்டாரு. 18 சாப்டர்ல அப்பவும் இன்னும் 6 சாப்டர்ல எக்ஸ்பிளைன் பண்ண அப்புறம் சொல்லுவார், நான் சொல்றதெல்லாம் சொல்லியாச்சு, இதுக்கு மேல எனக்கு சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை, அப்புறம் உனக்கு என்ன தோன்றதோ பண்ணுங்க. அவ்வளவு சூப்பர்பா இருக்கும் அந்த ஸ்லோகம். லார்ட் கிருஷ்ணாஸ் ஒப்பீனியன் என்னது, தோஸ் எங்கேஜ் இன் டிவோஷனல் சர்வீஸ் ஆர் மோர் பர்ஃபெக்ட். யாரு டிவோஷனல் சர்வீஸ்ல ஈடுபட்டிருக்காங்க, என்ன டிவோஷனல் சர்வீஸ் தான் நம்ம போடுறோம் டெய்லி, என்னெல்லாம் போடுறோம், காத்தால மங்களாரத்திலேருந்து ஆரம்பிச்சு விடுறோம். யாரெல்லாம் பார்த்தாங்க, யாரெல்லாம் நிவேதியம் பண்ணா, யாரெல்லாம் ஆஃபர் பண்ணா, அப்புறம் என்ன போடுறோம், ஜபம் நிவேதியம், அப்புறம் ஏகாதசி யாரெல்லாம் ஃபாஸ்டிங் பண்றாங்க அதுவும் நம்ம போடுறோம். இன்னும் நான் கொஞ்சம் ஏதாவது இம்ப்ரூவ் பண்ண பாக்குறேன், சம்திங் ஐ வில் இன்க்ளூட். ஹரே கிருஷ்ணா. சோ பகவான் கிருஷ்ணரின் கருத்து என்னது, பக்தி தொண்டில் ஈடுபடுபவர்கள் மிக சிறந்தவர்கள். வை மோஸ்ட் பர்ஃபெக்ட், அவங்க ஏன் சிறந்தவர்கள், ஏன் மிகவும் சரியானது, ஃபிக்ஸ் தேர் மைண்ட் ஆன் மை வர்ஷிப் மீ வித் கிரேட் அண்ட் டிரான்சென்டென்டல் ஃபெய்த். அவங்க ஏன் பண்ணாக்கா அவங்க என்னை ஒரு நம்பிக்கையோட என்னை வழிபடணும், மிகுந்த மற்றும் ஆழ்நிலை நம்பிக்கையுடன் என்னை வணங்குங்கள். ஃபிக்ஸ் தேர் மைண்ட் ஆன் மை பர்சனல் ஃபார்ம், என்னுடைய உருவம் மீது, ஒரு தனிப்பட்ட உருவம், அவர்களின் மனதை எனது தனிப்பட்ட வடிவத்தில் நிலைநிறுத்துங்க. கொஞ்சம் கிராமர்லாம் டிஃப்ரெண்டா இருக்கும், ஏன்னா கூகுள் டிரான்ஸ்லேஷன் இது. ஆல்வேஸ் என்கேஜ் இன் வர்ஷிப்பிங் மீ. அவங்க என்ன பண்ணுவாங்க, உருவவாதிகள் எப்பவுமே மனசுல கிருஷ்ணா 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 உருவம் தான், கிருஷ்ணருக்கு சேவை புரியணும், கிருஷ்ணருக்கு நைவேத்தியம் பண்ணணும். ஃபர்ஸ்ட் நம்ம ஏதாவது சாப்பாடு பண்ணோமா, முதல்ல கிருஷ்ணருக்கு அர்ப்பணம், ஒரு ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டு அப்புறம் நம்ம அது பிரசாதமா சாப்பிடணும், அந்த மாதிரி நினைக்கிறாங்க. சோ எது போட்டுனாலும் சரி, தானம் கொடுத்தாலும் சரி, எது பண்ணாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க, பகவானுக்கு அர்ப்பணம், எப்போதும் என்னை வழிபடுவதில் ஈடுபடு. சோ ஆக்ஷன் இன்
கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். அப்போ கிருஷ்ணா கான்சியஸ்னா என்னது? கிருஷ்ணனை நினைக்கிறது தான். ஸோ கிருஷ்ணா கான்சியஸ் ஆக்டிவிட்டிஸ் ஆர் நாட் மெட்டீரியல் பிகாஸ் எவ்ரி திங் இஸ் டன் ஃபார் கிருஷ்ணா. நான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னைக்கு சமைச்சேன். இன்னும் சமைச்சேன், அப்கோர்ஸ் என்னால எது முடியுமோ அதான் சமைப்பேன். ஆனா ஃபர்ஸ்ட் யாருக்கு ஆஃபர் பண்ணேன்? எனக்கு கிருஷ்ணாவுக்கு பிடிக்கும், ரொம்ப காரமா பண்ணேன்னு அந்த குட்டி கிருஷ்ணா. சப்போ நம்ம கையில நம்ம வீட்டுல ஒரு குட்டி கிருஷ்ணா தான் விக்கிரமா வச்சிருப்போம்னா, ரொம்ப காரசாரமா பண்ணேன்னு வந்து இந்த குழந்தை எப்படி சாப்பிடும்ல? நம்ம வீட்டுல குழந்தைன்னா கொடுப்போமா? நல்லா மசிச்சு நல்லா ரொம்ப கரடு மோர என்னது அந்த வேகாத்தது அந்த இதெல்லாம் இருக்குமே, என்னது சிலதெல்லாம் அந்த ஹோட்டல்ல எல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, ஒண்ணுமே உள்ளே இறங்காது. அந்த மாதிரி அந்த குழந்தைக்கு எப்படி கொடுப்போம்? நம்ம வீட்டு குழந்தையானா மிக்சியில் போட்டு அரைச்சு நல்லா கூழாக்கி அதை வாயில தீர்த்துவோம். அந்த மாதிரி பகவான் எப்படி அந்த மாதிரி நினைத்தோம்னா நம்ம வந்து பகவானுக்கு அந்த மாதிரி அன்பு புரியலாம். ரொம்ப சூடாலாம் கொடுக்க கூடாது, நாக்கு வெந்துடும். ரொம்ப காரமா கொடுக்க கூடாது. நம்ம குழந்தை எப்படி பாத்துக்கிறோமோ அந்த மாதிரி அந்த ஒரு வாத்சல்ய பாவத்தோட நம்ம வந்து பண்ணலாம். நான் பண்றதுனால சொல்றேன், நீங்க வந்து எந்த பாவத்துல வேணாலும் பண்ணலாம். ஒரு என்னது ஃப்ரெண்ட் மாதிரி, சக்கா மாதிரி நம்ம வந்து பண்ணலாம், சக்கி. சோ எப்படி பண்ணா அவரை வந்து மெட்டீரியல்னாக்க இந்த பௌதிக உலக சம்பந்தத்தோடு பண்ணக்கூடாது. எவ்ரி திங் இஸ் டன் ஃபார் கிருஷ்ணா. எல்லாமே கிருஷ்ணருக்காக செய்யப்படுவதால் கிருஷ்ணா கான்சியஸின் செயல்பாடுகள் பொருள் அல்ல. அப்ப நம்மளோட இருந்து நான் எனக்கு வேண்டி பண்ணி எனக்கு அதுல வந்து நமக்கு புண்ணியம்லாம் வராது. நமக்கு புண்ணியம் வராது, பாவம் வராது. ஏன்னா எல்லாமே பகவானுக்கு வேண்டி பண்ணும்போது அக்கர்மா லெவல்ல அது போயிடும். அதுதான் நம்ம வந்து பண்ணணும், எல்லாமே கடவுளுக்கு வேண்டி பண்ணணும். இன்னொன்னு என்ன, கிருஷ்ண நிலையில என்ன பண்ணுவாங்க? பியூர் டிவோட்டி இஸ் இன் ஃபுல் சமாதி. அப்படின்னா என்ன அர்த்தம்? எந்த நேரமும் கிருஷ்ணரை தான் நினைக்கிறாங்க. சாப்பாடு பண்ணினாலும் இப்ப கிருஷ்ணனுக்கு முதல்ல இருக்கணும். எங்கேயாவது வெளியில போனாலும் என்னது அந்த டைம்லயும் ஜபா பண்ணுவோம், அவருக்கு ஏதோ படைத்து விட்டு போவோம். அப்ப இந்த மாதிரி எந்த நேரமும் அவங்க வந்து பகவானை தான் நினைத்துட்டு இருக்காங்க. ஃபுல் சமாதி. பிகாஸ் இஸ் கான்ஸ்டன்ட் என்கேஜ்மெண்ட், தட் இஸ் சாண்ட், ஹியர்ஸ், குக்ஸ், ஷாப்ஸ், ஷாப்பிங் போனாலும் சரி, வாஷர்ஸ், டெம்பிள்ஸ் அண்ட் டிஷஸ், என்ன வாஷ் பண்ணாலும், ஈவன் பாத்திரம் தேய்க்கிறதா இருந்தாலும் அதே கிருஷ்ணா இந்த பாட்டெல்லாம் பாடி நம்ம பண்ணலாம் அழகா. டு நாட் வேஸ்ட் சிங்கிள் மூமெண்ட். அவங்க ஒரு செகண்டும் வந்து பிலிம் பாட்டோ மைண்ட்ல வந்து வேற ஒன்றும் இருக்காது. அதனால தான் இந்த பஜன்லாம் என்னாக்கா அது லிங்கராகும், லிங்கராகும். இப்ப யாருக்கெல்லாம் வந்து பாட்டுல இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அது வந்து அழகாகும் ஹம் பண்ணிட்டு இருக்கலாம். ஒழுங்கா வேர்ட்ஸ் எல்லாம் தெரியலனாலும் ஹம் பண்ணி இதெல்லாம் பண்ணிட்டு நம்ம பண்ணலாம். ஒரு தூய பக்தர் தனது நிலையான ஈடுபாட்டின் காரணமாக முழு சமாதியில் இருக்கிறார். உதாரணமாக கோஷமிடுவது, சாண்டிங், கேட்பது, சமைப்பது, கடைகள், கோவில் அல்லது பாத்திரங்களை கழுவுதல் போன்றவை அவர்கள் ஒரு நிமிடத்தை கூட வீணடிக்க மாட்டார்கள். இவன் கடைக்கு போனாலும் என்னது, கிருஷ்ணருக்கு ஏதோ வாங்கலாமா, கிருஷ்ணருக்கு அது பிடிக்குமே, ஒரு சின்ன சொக்காய் வாங்கலாமா, அந்த ஒரு ட்ரெஸ் எல்லாம் அதுக்குன்னு தைச்சு போடுறாங்களே, இல்ல அதெல்லாம் வாங்குறத நான் கையாலேயே பண்ணலாம் அப்படின்னா அது போல நல்ல துணியா பார்த்து வாங்கி எல்லாம் பண்ணலாம். எஸ், யார் படிக்கணும் நெக்ஸ்ட்? ஹரே கிருஷ்ணா. ஜானகிராமன் பிரபுஜி நினைக்கிறேன். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி படிக்கிறா? பிரபுஜி தான் இல்லையா? பிரபுஜி படிக்கிற மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 3-4 படிங்க. ஏதம் அனிர்தேஷம் சன்னியம் கேந்திரிய இதுவரை வாசது இல்ல அவ்யக்தம் பரிபாசதே சர்வத்ர கமச சிந்தஸ்ய கூடஸ்தம் அசலம் த்ருவம் சன்னியம் ஏந்திரிய கிராமம் சர்வத்ர சமபுத்திய உதய தே பிராப்னு மந்தி மாவேவ சர்வபூத இதே ரதாக. அப்ப என்ன சொல்றாரு? பட் தோஸ் ஹூ ஃபுல்லி வர்ஷிப் த அன்மேனிஃபெஸ்டட், யாரும் உருவமில்லாத அருவத்தன்மையாக வந்து வழிபடுறாங்களோ, that which lies beyond the perception of senses. உருவம் வைத்து பார்த்தாதான் 2 கண்ணு தெரியறது, புல்லாங்குழல் கண்ணுக்கு தெரியறது, மயில் பீரி, மயில் என்னது இறகு, சிரிக்கிறா என்ன அழகு, மாலைகள், இதெல்லாம் கண்ணுக்கு தெரியறது, கான்சென்ட்ரேட் பண்ணலாம். ஆனா அருவவாதிகள் என்னது பியாண்ட் மெட்டீரியல் பர்செப்ஷன், புரிஞ்சுக்கவே முடியாதுக்கு எப்படி பகவானை வந்து சென்சஸ்க்கு புரியாம, கண்ணால பார்க்க முடியாது, காதால கேட்க முடியாது, பகவான எங்க இருக்காரு தெரியாது. அந்த மாதிரி அருவவாதிகள் என்னது ஆல் பர்வேடிங், பகவான் இருக்காரு எல்லா இடத்துலயும், இன்கன்சீவபிள், புரிய முடியாத அந்த மாதிரி கடவுள், ஃபிக்ஸ்ட் அண்ட் இன்மூவபிள், எல்லா இடத்துலயும் நிறைஞ்சிருக்கா, எப்படி மூவ் ஆவார்? The impersonal conception of the absolute truth by controlling the various senses. அவங்க அது மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு என்ன பண்றாங்க, எல்லா சென்சஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி, காது கண்ணு மூக்கு எல்லாம் ஒரே ஃபோக்கஸ் பண்ணி, நமக்கெல்லாம் அதை சொல்லவே இல்லை. சாப்பிடணுமா, உனக்கு நல்லா சாப்பிடணும் இல்லையா, நல்லா பண்ணு, பகவானுக்கு படை, நீயும் சாப்பிடு, அதை நைவேத்தியமா சாப்பிடு. பகவான் உனக்கு அலங்காரம் பண்ணிக்க பிடிக்குமா, நீயும் அலங்காரம் பண்ணிக்கிற, உனக்கு பகவானுக்கு அலங்காரம் பண்ண பிடிக்குமா, கண்ணால அதெல்லாம் பார்க்க பிடிக்குமா, பண்ணு நல்ல அலங்காரம். சோ கண்ணால உனக்கு என்ன பிடிக்கும், அலங்காரம் எல்லாம் பிடிக்குமா, பாரு, அலங்காரம் பண்ணி அழகு பாரு. காதால பஜன் எல்லாம் கேட்க பிடிக்குமா, என்ஜாய் பண்ணு. ஒரு செல்சி கண்ட்ரோல் தான் இங்க பண்றது கிடையாது, ஒன்லி சேனலைசிங் டு
பகவான் இடத்தில் நம்ம வந்து அதை சேனலைஸ் பண்றோமே தவிர, வேற நிறைய பாட்டு இருக்கு, வேற நிறைய பாக்குறதுக்கு நிறைய சீன்ஸ் எல்லாம் இருக்கு, சீரியல் இருக்கு, பிக்சர்ஸ் இருக்கு. பட் நம்ம என்ன பண்றோம், அதை சேனலைஸ் பண்ணி பகவானை பார்க்கறதுக்குள்ள கண்களா இருக்கட்டும், காதா இருக்கட்டும், எல்லாம் நம்ம வந்து அந்த மாதிரி டேர்ன் பண்ணிட்டோம். சோ இந்த மாதிரி வந்து இம்பர்சனல் கன்செப்ஷன் ஆஃப் த அப்சல்யூட் ட்ரூத் பை கண்ட்ரோல். அவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி, கண்ணு இல்ல பார்க்க கூடாது, மூடிக்கணும், காது இல்ல கேட்க கூடாது, எல்லாம் மூடி பகவானை இதை நினைக்கணும்னு. Controlling the various senses and being equally disposed to everyone, such persons engaged in the welfare of all at last achieve me. பண்றாங்க, அவங்களும் உங்ககிட்ட தான் achieve me, they will also come to me. ஆனா எல்லாம் பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்க, கடைசியில அவங்க என்ன பண்ண, பிலந்திரபி, அதாவது சேவை புரிவாங்க. மனிதர்களுக்கெல்லாம் சேவை புரிஞ்சு பண்ணக்கூடாது. மனிதர்களா இருக்கட்டும், மிருகங்களா இருக்கட்டும், ஏதோ இடத்துல அவங்க சேனலைஸ் பண்ணணும், ஏதோ இடத்துல ஃபோக்கஸ் பண்ணுவேன். அப்ப நான் நல்ல காரியம் பண்ணணும், எனக்கு பகவானுக்கு என்ன பண்ணா, பகவானுக்கு உருவம் இல்லா இருக்கு. அப்ப நான் என்ன பண்ணுவேன், நான் வந்து மனிதர் என்ன நரநாராயணரான்னு சொல்லுவா, மனிதர்கள் நான் ஹெல்ப் பண்றேன், நிறைய ஃபுட்டு கொடுக்குறேன், பண்ணலாம், அது பண்ணக்கூடாதுன்னு கிடையாது. ஆனா அது பண்றேன், ஆனா பகவானுக்கு பண்ண மாட்டேங்கிறது தான் தப்பு. பகவானுக்கு பண்ண, கடைசியில கோயில் எல்லாம் கட்டுறாங்க இல்லையா, அப்ப கோயிலையும் எக்ஸஸ் மணி வந்தா என்ன பண்ணுவாங்க, இப்ப நம்ம கோயில் எல்லாம் இப்பதான் கட்டுறாங்க. அதனால இப்ப எல்லாம் ஒரு செங்கலுக்கும் கம்பிக்கும் சிமெண்ட்டுக்கும் பணம் வேண்டி இருக்கு அவங்களுக்கு தான். இப்ப இன்னைக்கு கூட போட்டாங்க, நான் வந்து பிஸியா இருந்தேன். அன்னதானம் இப்ப நாளைக்கு தானே அமாவாசை இல்லையா, அன்னதானத்துக்கு நாளைக்கு பித்ரு அமாவாசை இருக்கு இல்லையா, அப்ப அமாவாசைன்னு போடல, பட் இது என்னது அன்னதானம் பித்ரு இல்ல என்னது இன்னும் போட்டிருந்தாங்க, ஏதோ ஒரு டைட்டில் மறந்து போயிடுது. என்ன போட்டாங்க, சம்திங் பித்ரு சம்திங் போட்டாங்க. அப்ப அது போடணும், நம்ம இது சும்மா போடணுமே தான். என்ன டெம்பிள்ல போட்டிருக்காங்க, நம்ம குரூப்ல போடுறேன். உங்களை எல்லாம் யாரையும் நான் ஃபோர்ஸ் பண்ண, என்ன பத்தி எப்ப பார்த்தாலும் இந்த மாதாஜி வந்து டொனேஷன் கொடுங்க சொல்லிங்க. அப்போ டொனேஷன் கொடுக்குறவங்களே தான் கொடுக்கணும் கிடையாது. யாரும் இவ்வளவு நாள சும்மா உட்காந்து போடுறீங்களா போடுங்க, நான் ஒரு பணம் கொடுக்கறதா இல்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம கோவில், நம்ம இவ்வளவு படிக்கிறோம், நம்ம ஏன் ஒரு பைசா கொடுக்க கூடாது, ஒரு பைசா எல்லாம் கொடுக்க, ஆக்சுவல் ஒரு பைசா கிடையாது, ஒரு பைசா எல்லாம் இருக்கா இல்லையான்னு தெரியாது, 1 2 எல்லாம் எங்கதான் போச்சு தெரியல, 3 5 பைசா எல்லாம் இருந்தது இல்லையா ஒரு காலம், அதுக்கெல்லாம் வேல்யூ இருந்தது. இப்ப எல்லாம் ஒரு ரூபா வேணா வச்சுக்கலாம், 4 அணா 4 அணா அந்த இது என்னது 8 அணா, அதுக்கெல்லாம் விலையே இல்லை. இப்ப நம்மளால முடிஞ்சது, நம்ம எவ்வளவு கொஞ்சம் வச்சுட்டு இருக்கோமே, சரி அதுல இருந்து கொஞ்சம் கொடுக்கலாமே. அதனால எனக்கு ஒரு வியாதி வந்து, நான் கடவுள் இது வியாதி வந்து இவனுக்கு ஒரு டாக்டர் கொடுக்குறேனே, அந்த பணத்தை நான் இங்க கொடுத்துட்டா என்ன ஆகும், பொருட்காதான் ட்ரை பண்ணி பார்க்கலாமே, நம்ம வியாதியே போயிடும். அந்த மாதிரி எல்லாம் கூட ஒரு பகவான் நிகழ்த்துவார். அப்போ எப்படியும் அந்த செலவாகணும். நம்ம வியாதி வந்து மருந்து வாங்கி கடவுள் இவனுக்கு டாக்டருக்கு கொடுக்கறத விட, நம்ம கோயிலுக்கு நம்ம ஒரு 1000 ரூபாய் கொடுத்தோம், 1500 ரூபாய் கொடுத்தோம், 2000, வாட் எவர், ஹவு மச் எவர் பீப்புள் ஆர் கம்ஃபர்டபிள். அதனால மெயினா என்னன்னாக்கா, இது ஜஸ்ட் ஆஸ்கிங், ஒரு வந்து ஏன்னா நம்ம கொடுக்கறத வச்சுதான் வந்து ஒரு கோயிலை கட்டுறா. இப்ப இந்த கோயில் நல்லா கட்டி முடிச்ச அப்புறம் இன்னும் என்ன கட்டுறது, மாடியா கட்டின்னு போக முடியாது. அப்பவும் பக்தர்கள் வருவா, உண்டில போடுவா, அந்த ஒரு என்னது அபிஷேகம், அந்த ஒரு அன்னதானம் ஏதோ நடந்துட்டு இருக்கும். இப்ப எக்ஸஸ் பைசா வந்து என்ன பண்ணுவா, காலேஜ் ஓபன் பண்ணேன். இப்ப நம்ம நிறைய பெரிய பெரிய கோயில்ல பார்க்கலாம், அவங்களோட ஏதோ சேரிட்டபிள் இது இருக்கும், அமிர்தானந்த மையோட அவங்களெல்லாம் ஃபுல் காலேஜ், ஃபுல் ஃபிளெஜ் காலேஜ், ஃபுல் ஹாஸ்பிட்டல், ஃப்ரீ, எல்லாம் ஃப்ரீ, யாரு வேணா வரலாம். அப்ப அந்த சத்ய சாய்பாபாவோட அந்த இதெல்லாம் இல்லையா, புட்டபர்த்தி சாய்பாபா, சோ நிறைய டொனேஷன் என்ன பண்ணுவா, அப்ப மக்கள் சேவையில தான் போவா. நம்ம என்ன பகவான் கொடுத்தாலும் அது மக்கள் சேவைக்கு எப்படியும் போகதான் போறது. நம்ம வந்து என்ன நினைக்கிறோம், இல்ல நானே கொடுக்குறேன், ஓ சரி நீ கொடுக்குறியா கூட, ஒரு யானைக்கு வந்து டெய்லி இவ்வளவு டன் ஆஃப் சாப்பாடு வேணும், கொடுக்குறியா, கொடுத்து பாரு, ஒரு நாள் கொடுப்போம், 2 நாள் கொடுப்போம், 3ஆம் நாளைக்கு நம்ம எங்கேயோ தலையில முண்டு போட்டு இங்க போயிடுவோம். இல்ல நான் இல்லவே இல்லப்பா, என்னால எல்லாம் இவ்வளவு எல்லாம் அஃபோர்ட் பண்ண முடியாதுன்னு. சோ ஹூ கேன் அஃபோர்ட், ஒன்லி காட் கேன் அஃபோர்ட். பகவானுக்கு நம்ம தொண்டு புரியணும், பகவான் வில் டேக் கேர் ஆஃப் தி எறும்புக்கு எவ்வளவு ஃபுட் வேணுமோ அதுவும் அவர் கொடுப்பார் டெய்லி. யானைக்கு கொடுக்கணும்னா அவர் தான், ஹீ வில் டேக் கேர். நம்மளாம் அவருக்கு ஈக்குவேட் ஆக முடியுமா? அப்ப நான் வந்து அனாதாசிரமம் கொடுத்தேன், எவ்வளவு நாளைக்கு கொடுக்க முடியும், பர்த்டே வரும் ஏன் வருஷத்துக்கு எப்போ சொல்றா போல, வருஷத்துக்கு ஒருக்கா கொடுப்போம், அந்த ஆனிவர்சரி கொடுப்போம், அப்புறம் அடுத்த நாள் நம்ம திரும்பி கூட பார்க்க மாட்டோம், என்ன அடுத்த வருஷம் நான் வரும்போது தான் கொடுப்பேன், அப்படிதான் இருக்கும். அப்ப அடுத்த வருஷம் வரைக்கும் அவங்க சாப்பிடாம இருப்பாங்களா, இல்ல யாராவது கொடுக்கட்டுமே அப்படின்னு. எல்லாரும் அந்த மாதிரி நினைச்சோன்னா யாரும் வரமாட்டாங்க. அதனால கடவுளை நம்பலாம், கடவுளுக்கு கொடுக்கலாம், கடவுள் வந்து அவள் பார்ப்பார், கடவுள் த்ரூவா அது போகட்டுமே. So that is how we have to do. It is not that நான் வந்து சேரிட்டி எல்லாம் பண்றது, அந்த மாதிரி இல்லை, எல்லாரும் பண்ணதான் செய்யறோம், பண்ணலாம், ஆனா கோயிலுக்கும் கொடுக்கணும். ஓகே, பை கண்ட்ரோல். இவங்க அரூபமா இருக்கிறவங்க என்னது, இது மாதிரி கடினமான பிரயத்தனம் பண்ணி எல்லாத்தையும் முடுக்கி, சென்சஸ் எல்லாம் முடுக்கி, மைண்டையும் முடுக்கி, அந்த மாதிரி பண்ணும்போது கடைசியில அவங்க என்னை அடைவார்கள். ஆனா தோற்றமளிக்காததும் புலனுணர்விற்கு அப்பாற்பட்டு இருப்பதும் எங்கும் நிறைந்ததும், சிந்தனைக்கு எட்டாததும், மாற்றமில்லாததும், நிலையானதும், அசைவற்றதுமான பூர்ண உண்மையின்
அருவத்தன்மையை முழுமையாக வெளிப்படுபவர்கள் பல்வேறு புலன்களை கட்டுப்படுத்தி எல்லோரிடமும் சமநோக்கத்துடன் பழகி, நம்மளும் அப்படிதான் இருக்கும். நமக்கு அதே தான் சொல்லியிருக்கா, சமநோக்குடன் பழகணும், பகவான் எல்லா இடத்துலயும் பரவி இருக்கா. அதுவும் தான் நம்மளும் தான் நம்புறோம். ஆனா அவங்க வந்து எல்லா சென்சஸ் எல்லாம் ஒடுக்கி அவங்க எல்லாம் ஹாப்பியா ஆடி பாடி எல்லாம் பண்ண மாட்டாங்க. நம்ம எல்லாம் இஸ்கான்ல பார்த்தா எல்லாம் ஜபம் பண்றோம்னு பேரு, அதுக்கப்புறம் எல்லாம் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான், பகவானை நினைத்து தான் பண்றோம். சோ அதெல்லாம் அலௌடு. அவங்களும் அதெல்லாம் பண்ண மாட்டாங்க, ரொம்ப சீரியஸா இருப்பாங்க. சோ சமநோக்குடன் பழகி அனைவருக்கும் நன்மை தரும் செயல்களில் ஈடுபட்டு இறுதியில் என்னை அடைகின்றனர். அவங்களும் போவாங்க, பகவான் இடத்துக்கு போவாங்க. ஆனா இதெல்லாம் முடிச்சப்ப ஓகே. அப்ப இதுல 3 and 4ல நம்ம என்ன பார்த்தோம்? டிவோஷனல் சர்வீஸ். Those who worship unmanifested will also reach Krishna eventually and surrender. பகவான் இடத்தில் சரணம் அடைவாங்க. தோற்றம் இல்லாத வழிபடுபவர்களும் இறுதியில் கிருஷ்ணரை அடைந்து சரணடைவார்கள். அப்ப அவங்களுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் இம்பர்சனல் கன்செப்ஷன் ஆஃப் அப்சல்யூட் ட்ரூத், பகவான் எப்படி வந்து நினைக்கிறானோ முழுமையான உண்மையின் அருவவாத கருத்தாக்கத்தின் பண்புகள் என்னது? அன்மேனிஃபெஸ்டட், உருவம் இல்லாதக்கு பகவானை வந்து வழிபடுறாங்க, வெளிப்படுத்தப்படாதது, பியாண்ட் சென்ஸ் பெர்செப்ஷன். நான் கண்ணால பார்க்க முடியுமா? எப்படி பார்க்கறது? உருவமே இல்லையே, கண்ணால தெரியாது, காதால ஒன்னும் தெரியாது, வாய் ஒரு சென்ஸும் வந்து இட் வில் நாட் அண்டர்ஸ்டாண்ட் வாட் இஸ் ஹூ இஸ் காட். அப்படி சோ பியாண்ட் சென்ஸ் பெர்செப்ஷன், புலனுணர்விற்கு அப்பால் அந்த அருவ ரூபம் இருக்கும். அரூபவாதிகள் அந்த மாதிரி பகவானை பாக்குறாங்க. ஆல் பர்வேடிங். எஸ், நம்மளும் அதான் நினைக்கிறோம், பகவான் எல்லா இடத்துலயும் பரவி இருக்கார், அனைத்து வியாபிக்கும், அண்ட் இன்கன்சீவபிள், நினைத்து பார்க்க முடியாதது, அண்ட் சேஞ்சிங், அவர் மாறாதது, பிக்ஸ்டு, சரி செய்யப்பட்டது. அது என்ன பிக்ஸ்டு தெரியல, சரி செய்யப்பட்டது என்ன புரியுது? இம்மூவபிள், அசையாது, ஏன்னா எல்லாத்தையும் பரவி இருக்காரு, எங்க அசையார்? அவங்க அந்த மாதிரி வந்து பகவானை வந்து வழிபடுறாங்க. ஒரு நிமிஷம், இப்படி இருக்கும் அடுத்தது. அதுக்குள்ள எல்லாம் இப்படி வேலையெல்லாம் அப்படியே இருக்கே பாத்தீங்க. அடுத்த ஸ்லைடு. சோ ஹவு டு வர்ஷிப் த அன்மேனிஃபெஸ்டட், தோற்றம் இல்லாததை எப்படி வழிபடுவது? பை பீயிங் ஈக்குவலி டிஸ்போஸ் டு எவ்ரிவன், எல்லா இடத்தையும் சமமாக இங்க பார்க்கலாம். பை கண்ட்ரோலிங் வேரியஸ் சென்சஸ், ஃபர்ஸ்ட் எல்லா புலன்களையும் அடக்கணும், இந்த மாதிரி இருக்கணும். இப்ப பசிக்குமே சாப்பாடு, நோ, அதுக்கெல்லாம் நீ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க கூடாது. பசினா அது பாட்டுக்கு வரும், அது பாட்டு போயிடும். கண்ணு நோ, எல்லாம் கண்ட்ரோல், எல்லாம் மைண்ட்ல எல்லாம் கண்ட்ரோல், இப்படி உட்காரணும். பல்வேறு புலன்களை கட்டுப்படுத்துவதன் மூலம். அப்புறம் பீயிங் ஈக்குவலி டிஸ்போஸ் டு எவ்ரிவன், யாரை பார்த்தாலும் சமமா பார்க்கணும். அது ஒரு புலி வந்தாலும் அப்படிதான் பார்க்கணும், பயந்தாலும் போகக்கூடாது. எனக்கு இந்த மாதிரி காட்டுல உட்காந்து புலி வராம இருக்குமா? எல்லாம் வரும். அப்புறம் மனிதர்களே நம்ம எவ்வளவு ஏற்பாடு பண்றோம், எல்லாரையும் சமமாக பழகுவதன் மூலம். அப்புறம் பை எங்கேஜிங் இன் வெல்ஃபேர் ஆக்டிவிட்டிஸ், வெல்ஃபேர் ஃபார் ஆல், அனைவரின் நலனில் ஈடுபடுவதன் மூலம். அவங்க அதுல எல்லாம் பண்ணுவாங்க. நம்ம பண்ணாம இருக்கோமா? நம்மளும் பண்றோம். பட் நமக்கு என்னன்னாக்கா பகவான் தொண்டு புரியுன்னு சொன்னதுனால ஃபர்ஸ்ட் அங்கதான் கொடுப்போம். இதுவும் பண்ணுவோம், பட் பகவான் தொண்டு புரி, அப்போ பகவானுக்கு பண்றோம். டிஃபிகல்ட் ஃபார் எனி காமன் மேன், இந்த மாதிரி ஒரு சாதாரண மனிதனுக்கு இது ரொம்ப கடினமான பாதை. மச் பினான்ஸ் இன்வால்வ்ட் பிஃபோர் த அல்டிமேட் ரியலைசேஷன் ஆஃப் ஃபுல் சரண்டர் டேக்ஸ் பிளேஸ். ரொம்ப கடினமான பாதை, ரொம்ப தவம், கடுமையான தவம் இருந்து அப்புறம் தான் பகவானை அடைய முடியும். எந்த ஒரு சாமானியனுக்கும் கடினமானது. முழு சரணாகதியின் இறுதி உணர்தல் நடைபெறுவதற்கு முன் அதிக தவம் ஈடுபட்டுள்ளது. இது ரொம்ப கடினமான பாதை. அது வரைக்கும் போனோம்னா இன்னும் நிறைய முயற்சி இருக்கும். பாதி வழியில வந்துடுவாங்க சில பேர்ல, தி கம் பேக். 6th chapter பார்த்தோம். எஸ், ஜெயஸ்ரீ மாதாஜி. क्लेशोऽधिकरतस्तेषाम् अव्यक्ता चक्तचेतसाम् अव्यक्ता हि गतिर्दुःखम् देहवद्भिर्वाप्यते. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. For those whose minds are attached to the unmanifest, இப்ப எல்லாம் அருவவாதிகளோடு சொல்றாங்க, யாருடைய மனம் வந்து உருவம் இல்லாத பகவானின் இந்த மாதிரி ஒரு ஒளி வடிவத்துலதான் இருக்காங்க, அதுலதான் தியானம் பண்ணாங்களோ, இம்பர்சனல் ஃபீச்சர் ஆஃப் த சுப்ரீம், அட்வான்ஸ்மெண்ட் இஸ் வெரி ட்ரபிள்சம். பகவான் என்ன சொல்றாரு? அவங்களோட பாதை வந்து கடினமான பாதை. அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி தேர்ச்சி பெற்றுட்டேன். இப்ப நம்ம எப்படி படிக்கிறோம்? இப்ப நம்ம எவ்வளவு தேர்ச்சின்னு இப்ப நமக்கே தெரியும். யாரும் ஒண்ணு சொல்ல, ஒருத்தரோடு அவங்களுக்கே தெரியும் அந்த என்னது பேராமீட்டர், நம்ம எங்க வந்திருக்கோம், பக்தியில எங்க வந்திருக்கோம் தெரியும். ஃபர்ஸ்ட் 18 days கோர்ஸ் பண்ணும்போதும் சரி, level 2 ஸ்டார்டிங்ல பண்றதுக்கும் இப்போ ஒரு 12th chapter வந்திருக்கும். இப்போ நம்ம வந்து கொஞ்சம் மாறி இருக்கோமா? இல்ல மாறலன்னா இப்ப மாறணும். இல்ல அதே லெவல்ல தான் இருக்கேன், கீழே விழுந்திருக்கேன். ஒரு நாளைக்கு எல்லாம் ஒரு நல்லா பண்ணியிருந்தேன், இப்பெல்லாம் ஜபமும் இல்ல, பகவான் ஆஃபரும் பண்றதுல ஒண்ணும் இல்ல, சோம்பேறியா தான் இருக்கேன் அப்படின்னா வீழ்ச்சி தான். அது இருக்கக்கூடாது. ஏன்னா அதெல்லாம் நம்ம அதுவும் பார்த்தோம், கர்மா சாப்டர்ல அதுவும் பார்த்தோம். அந்த மாதிரி இருக்கிறவங்க அடுத்த ஜென்மத்துல என்னமா பிறப்பாங்கன்னு சொல்லிட்டு அதையும் பார்த்தோம். சோ ஆனா இந்த மாதிரி அருவரூபத்துல நான் வந்து தியானம் பண்ணேன். இந்த மாதிரி வந்து அந்த பாதை வந்து their advancement is very troublesome. To make progress in that discipline is always difficult for those who are embodied. நம்ம ஒரு பாடியில இருக்கோம், நம்ம ஆத்மா என்னது, எம்போடிட்னா என்னது, நாம வந்து we are in a body.
இந்த ஆத்மா வந்து ஒரு பாடி எடுத்துருக்கு. இந்த மாதிரி உருவத்துக்கு அருவ ரூபமா நம்ம வந்து இந்த அருவமா பகவானை வந்து வழிபடுறது ரொம்ப கடினம், கஷ்டம், டிஃபிகல்ட் அப்படின்னு கொடுத்திருக்காரு. எவரது மனம் பரமனின் தோன்றாத அருவத்தன்மையிடம் பற்றுதல் கொண்டுள்ளதோ அவர்களது வளர்ச்சி மிகவும் கடினமானது ஆகும். அவ்வழியில் முன்னேற்றம் காண்பது உடலை உடையவர்களுக்கு எப்பொழுதும் சமமானது ஆகும். உடலை உடையவர்கள்னா இவனுக்கு மிருகம் இவாள் இருக்கானா, அவளுக்கு அந்த சென்ஸ் இல்லையே, பக்தி பண்ற சென்ஸ் இல்லை யாருக்கு. 84 லேக் ஸ்பீஷீஸ்ல ஒண்ணு ஹியூமன் ஒரு உருவம் எடுத்திருக்கோம், ஒரு உடல் எடுத்திருக்கோம், அதுக்குள்ள ஆத்மா இருக்கு. ஒண்ணு நம்மளாலதான் பக்தி பண்ண முடியும், அவங்கள பண்ணலன்னா தென் இட் இஸ் டிஃபிகல்ட். ஆனா அதுவும் இந்த மாதிரி பாதையில கடினமான பாதை. இது வந்து முன்னேற்றம் அடையிறது ரொம்ப கஷ்டம். எஸ், இது என்ன சொல்லிருக்கா, பார்ட் ஆஃப் இம்பர்சனலிஸ் இஸ் troublesome and very difficult. அருவவாதிகளின் பாதை தொந்தரவானது மற்றும் மிகவும் கடினமானது. எனது 2 groups of transcendentalists both are ultimately bring to same goal. இது முன்னாடி நம்ம பார்த்தோம், இப்ப ஜஸ்ட் 2 ஸ்லோகாக்கு முன்னாடி. ஆழ்நிலைவாதிகளின் 2 குழுக்கள் இரண்டும் இறுதியில் ஒரே இலக்கை தான் அடையிறது, என்னது கிருஷ்ணரை தான். ஒண்ணு பக்தி யோகம், நம்ம பண்றப்பல ஒரு பக்தி யோகம். பக்தி இஸ் வெரி ஈஸி, அந்த பாதை பார்த்தாதான் தெரியும். நமக்கு இது கஷ்டமா இருந்தா சரி, ஒரு நாளைக்கு நீ போயிட்டு அந்த ஒரு ஞான யோகம் பண்ணிட்டு வா, ஞானத்தை வளர்த்துக்கோ அப்படின்னா, அச்சோ இதெல்லாம் யாரு ஸ்லோகம்லாம் இவ்வளவு எல்லாம் படிச்சு ரொம்ப டிஃபிகல்ட்டா இருக்கு, இது அதை விட நான் வந்து நைவேத்தியம் பண்ணி பகவான் நாம ஒரு ஜபம் என்ன அதே லைனை தானே திரும்பி திரும்பி சொல்லணும், கொஞ்சம் தியானமா சொல்லணுமா, சரி அதை பண்ணிடுறேன், காலையில் கொஞ்சம் சீக்கிரம் இந்த தானே, அதெல்லாம் ஈஸியா பண்ணிடுறேன். இந்த பாதை ரொம்ப என்ன, அந்த ஸ்கிரிப்சர் படி இந்த ஸ்கிரிப்சர் படி இதுல என்ன கொடுத்திருக்கா இதெல்லாம் படிக்கிறது ஞான யோகம். Okay, Bhakti Yoga என்னது, those persons who are in full Krishna conscious and engage in devotional service of the Lord. முழு கிருஷ்ணா கான்சியஸில் இருப்பவர்கள், இறைவனின் பக்தி சேவையில் ஈடுபடுபவர்கள். ஞான யோகிஸ் என்னது, those who follow the path of inconceivable, unmanifested, impersonal feature of the Supreme Lord. அவங்க ஸ்கிரிப்சர்ஸும் படிப்பாங்க, ஆனா இதுதான் என்னது, உருவம் இல்லாத ஒரு வழிபாடு பண்றது ரொம்ப கடினம். உன்னதமான இறைவனின் கற்பனைக்கு எட்டாத தோற்றமில்லாத அருவ அம்சத்தின் பாதையை பின்பற்றுபவர்கள். எஸ், இப்போ அது வந்து முடிச்சுடலாமா, ஒரு ரவுண்ட் ஆகட்டும் இல்லையா. ஓகே, இம்பர்சனலிஸ்ட் அண்ட் பர்சனலிஸ்ட். இம்பர்சனலிஸ்ட் தான் உருவம் இல்லாத இந்த மாதிரி வழிபடுவாங்க, தியானத்துல உட்காந்து. மெடிடேட் ஆன் ஃபார்ம்லெஸ், ஃபார்ம் இல்லாய்க்கு, பகவானுக்கு ஒரு உருவம் இல்லாய்க்கு வழிபடுறாங்க. டிஃபிகல்ட் ஃபார் எம்போடி, நம்மள மாதிரி நமக்கு ஒரு உருவம் இருக்கு, அப்ப இந்த மாதிரி உருவத்துல உள்ள ஒருத்தனுக்கு அது கடினமாகும். இதே பர்சனலிஸ்ட் என்ன பண்ணுவாங்க, மெடிடேட் ஆன் ஃபார்ம் ஆஃப் டெய்டி, பகவானை வந்து ஒரு உருவம் வைத்து அவன் வந்து வழிபடுறான். ஈஸி ஃபார் எம்போடி, நம்மள மாதிரி ஒரு உருவம் உள்ளவங்களுக்கு வேற ஒரு உருவத்தை பார்த்து வழிபடுறது ஈஸி. அன்மேனிஃபெஸ்டட் இஸ் பியாண்ட் த சென்சஸ், நம்ம கண்ணால பார்க்க முடியாது ஆனா புரிஞ்சுக்கோ, காதால கேட்க முடியாது ஆனா புரிஞ்சுக்கோனா எப்படி புரியறது, கஷ்டம். ரெஸ்ட்ரிக்ட் த சென்சஸ், எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி புரிஞ்சுக்க வைக்கிறவங்க. இங்க அப்படி கிடையாது, சென்சஸ் கேன் பர்சீவ் த டெய்டி, டெய்டி பார்க்கலாம், கேட்கலாம், பஜன் பாடுறாங்க, ஸ்லோகம் சொல்றாங்க, எல்லாம் கேட்கலாம், காதால கேட்கலாம், கண்ணால பார்க்கலாம், துளசி இலையெல்லாம் நுகரலாம், அது பிரசாதமா வந்ததெல்லாம் நுகர்ந்து பார்க்கலாம், பகவானுக்கு ஆஃபர் பண்ண சாப்பிடலாம், எல்லாம் நம்மளால. ஸோ எவ்ரி திங் இஸ் அண்ட் டேட்டி அண்ட் சவுண்ட் ஆஃப் மந்திரங்கள்லாம் சொல்லலாம். என்கேஜஸ் த சென்சஸ், எல்லா புலன்களும் வேலை செய்யும், ஆனா என்னது, என்கேஜ் இன் வர்ஷிப்பிங் த லார்ட், அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணலாம். அப்புறம் இது என்னது, இம்பர்சனலிஸ் மஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் த பிரம்மன் த்ரூ உபனிஷத் தான் ஞான யோகம். இவங்கெல்லாம் எப்படின்னாக்கா, உபனிஷத் படிச்சேன், அந்த ஸ்கிரிப்சர் படிச்சேன், இந்த ஸ்கிரிப்சர் படிச்சேன்னு சொல்லிட்டு கடினமான பாதையில எல்லாத்தையும் படிச்சு லேர்ன் த லாங்குவேஜ் சான்ஸ்கிரிட். மெயினா என்னன்னாக்கா, எல்லாமே சான்ஸ்கிரிட்ல இருக்கும். ஃபர்ஸ்ட் சான்ஸ்கிரிட் நல்லா படிக்கணும். அதுல வந்து கிராமட்டிக்கல் மிஸ்டேக் எல்லாம் படிச்சோம்னா தப்பு தப்பாலாம் போடலாம், சொல்லுவேன் இல்லையா, ஆ போடுற இடத்துல ஆ போட்டுதான் ஆகணும், இல்லாட்டா அர்த்தமே மாறி போகும். ஸோ ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் கொஞ்சம் சான்ஸ்கிரிட் கொஞ்சம் இல்லை நல்லாவே படிக்கணும். இன்னும் நிறைய படிக்கும் போது என்ன, நிறைய சான்ஸ்கிரிட் தெரியணும். அண்டர்ஸ்டாண்ட் த நான் பெர்செப்சுவல் ஃபீலிங், புரியவே புரியாததை புரிஞ்சுக்க வைக்கணுமா, அந்த மாதிரி. நம்மளோட எப்படி அண்டர்ஸ்டாண்ட் கிருஷ்ணா த்ரூ டிவோஷனல் சர்வீஸ், சிம்பிள் சாண்டிங் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா சொல்றதுக்கு என்ன வேணும், சொல்லிட்டே இருக்கலாம். கைடன்ஸ் ஆஃப் போனஃபைட் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர், யாரோ ஒருத்தர் வந்து போனஃபைட் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர், ஆச்சாரியர், இந்த பரம்பரை குரு சிஷ்ய பரம்பரையில வந்து ஆச்சாரியர் வந்து கைடு பண்றாங்க, நமக்கு வந்து சொல்றாங்க இந்த பாதையில போ, அப்ப நம்ம அந்த பாதையை பின்பற்றி போகலாம். சிம்பிளி பை ஆஃபரிங் ரெகுலேட்டிவ் ஒபீசன்சஸ், தினமும் நமஸ்காரம் பண்ணி பகவானுக்கு அண்ட் டு த டியட்டி, ஹியரிங் த க்ளோரிஸ் ஆஃப் த லார்ட், பகவானுடைய இந்த கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்றோமே, ஹியரிங் த பகவானை பத்தி உள்ளதெல்லாம் கேட்டு ஆனந்தப்பட்டு நம்ம அந்த கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்றது அதான் ஹியரிங் த க்ளோரிஸ். ஒரு நிமிஷம்.
எக்ஸ்ட்ரீம்லி சாரி. சாரி சொல்லிட்டு அதே பண்ணிட்டு இருக்கேன்னா வேற வழி இல்லை. நாளைக்கு இதை விட மோசமா சாரி. ஓகே. அப்புறம் என்னது, ஹியரிங் த க்ளோரிஸ் ஆஃப் த லார்ட். எப்போ ஹியரிங் பண்ண முடியும்? கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ண முடியும். ஈட்டிங் த ரெம்னன்ஸ் ஆஃப் ஃபுட் ஸ்டெப் ஆஃபர் டு த லார்ட். பகவானுக்கு அர்ப்பணித்ததை சாப்பிடுறோம். பகவானுடைய எச்சில் சொல்லலாம் இல்லையா, ரெம்னன்ஸ் ஆஃப் த ஃபுட்னா பகவான் உண்ட மிச்சத்தை நம்ம சாப்பிடுறோம். அதுதான் வந்து நமக்கு வந்து நல்லது. அதுதான் வந்து பிரசாதமா நம்ம எடுத்துக்கணும். லாங் பிராக்டிஸ் மேக்ஸ் இட் டிஃபிகல்ட் டு டேக் அப் பக்தி. இவங்க இந்த மாதிரி பிராக்டிஸ் பண்ணி நிறைய காலம் அந்த மாதிரி உட்காந்து எல்லாம் பண்ணிட்டு அப்படிதான் உங்களுக்கு பக்தியே. ஏன்னா ஃபர்ஸ்ட் கடினமா இருக்கும், கால் வலிக்கும், கை வலிக்கும், ஒரு கான்சென்ட்ரேட் பண்ணும், கஷ்டம். அப்புறம் அப்படியே பழகி போவாங்க ரொம்ப. அது அப்புறம் இந்த பக்தி பண்ணணும்னா ரொம்ப டைம் எடுக்கும். நமக்கெல்லாம் கம்ப்ளீட்லி நேச்சுரலா வந்து காத்தால பகவானை வந்து ஒரு வாரம் நம்ம வந்து காத்தால மங்களார்த்தி. இப்போ த்ரிஷா டெய்லி வரதை பார்த்தாலே எனக்கு பெருமையா இருக்கு. சின்ன பொண்ணுதான் இல்லையா, நம்மள அப்படியெல்லாம் பார்த்தா நம்ம கிளாஸ்ல வச்சு ஷீ இஸ் த யங்கஸ்ட். இருந்தாலும் அவ பண்றா இல்லையா. நான் வந்து இப்ப பெருமையா சொல்ல, அவ இல்லையா இருக்காளா எனக்கு தெரியாது. பட் எனக்கு தோணும் ஸ்டூடெண்ட் தானே, ஷீ ஸ்டில் அ ஸ்டூடெண்ட். பட் அவ வந்து ரெகுலரா வரா. எனக்கு ஒன்லி ப்ரேயர் என்னன்னாக்கா அவ எப்பவுமே கண்டினியூ பண்ணும். அது வந்து என்ன ஆயிடும்னா சில ஒரு கட்டத்துல வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டா இருக்குன்னு விட்டு விடுறாங்க. ஹாஸ்டல் போனேன், முடியல, டைம் இல்ல, எக்ஸாம் இருக்கு, அந்த ஒரு ப்ராஜெக்ட் இருக்கு, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதோ படிப்பு விஷயத்துல விட்டு விடுறாங்க. அது மாத்திரம் பண்ணாம இது மாட்டுக்கு இது போட்டுமே, அது மாட்டுக்கு அதுவும் நடக்கும். அதுதான் 24 மணிக்கூர் 23 மணிக்கூர் அதே பண்ணலாம். ஒரு 1/4 மணிக்கூர் பகவானுக்கு பண்ணி நம்ம ஸ்பெண்ட் பண்ணணும். ஸோ இது கம்ப்ளீட்லி நேச்சுரல் நமக்கு வருது இது. அப்புறம் ட்ரபிள்சம், இது ரொம்ப கடினமானது. நோ ரிலேஷன்ஷிப் வித் த லார்ட். பகவான் உருவம் இல்லை, ஒண்ணும் இல்லை, அப்படியே வெத்து ஜஸ்ட் ஒரு எம்டி ஸ்பேஸை நம்ம வந்து நினைக்கிறோம். இங்க மிசரி இஸ் மிட்டிகேட்டட். அங்க துக்கங்கள் எல்லாம் விடுதலையாருது பை ரிலேஷன்ஷிப் வித் கிருஷ்ணா. கிருஷ்ணாவுடன் ரிலேஷன் மெயின்டைன் பண்ணும்போது இருந்தது நிறைய துக்கங்கள்லாம் இருந்தது, ஒரு காலத்துல இருந்தது. அதெல்லாம் கொஞ்சமா அழிந்து போகும். டிபெண்ட்ஸ் ஆன் அவர் ஓன் எண்டவர். இது வந்து ஒருத்தருக்கு எவ்வளவு தாக்கு பிடிக்க முடியும். ஒருத்தன் இவ்வளவு நேரம் 5 வருஷமா இருக்கான், ஒருத்தன் 10 வருஷமா இருக்கான், ஒருத்தன் போனா அடுத்த நாளைக்கு ஓடி வந்துடுறான். அச்சோ என்னால இதெல்லாம் முடியாதுன்னு. ஸோ ஒருத்தருக்கு கெப்பாசிட்டி எப்படி இருக்கும் அப்படின்னு. கிருஷ்ணா டெலிவர்ஸ் டிவோட்டி ஃப்ரம் மாயா. இங்க எப்படி நம்ம எவ்வளவு பண்றோமோ நமக்கு அவ்வளவு மாயையில இருந்து விடுபட்டு. ஏன்னா இல்லாட்ட இந்த நேரத்துல இவ்வளவு சீரியல் நம்ம மிஸ் பண்றோம் இல்லையா, எவ்வளவு பிக்சர்ஸ் எல்லாம் வந்திருக்கு. இப்ப யாரு ஹீரோ யாரு ஹீரோயின், ஒரு காலத்துல நானும் நிறைய பிக்சர் எல்லாம் பார்த்திருக்கேன், ஹோட்டலுக்கு எல்லாம் போயிருக்கேன், டெஃபினட்டா போயிருக்கேன். ஆனா இது இஸ்கான் வந்த கூட நேரம் இல்லை, இன்ட்ரெஸ்டே இல்லை, அது ஒரு டேஸ்டே விட்டுப்படுது. இந்த டேஸ்ட் தான் பிடிச்சது அந்த மாதிரி. So ஏன் கிருஷ்ணா delivers devotees from Maya? Why? Because Krishna himself recommends the process. ஏன்னா கிருஷ்ணரே சொல்றாரு பக்தி பண்ணுங்க அந்த மாதிரி சொல்றாரு. அப்புறம் அவுட் ஆஃப் பேட்டர்னல் லவ், அவருடைய ஒரு தந்தை மாதிரி, தந்தையோட இதுல இருந்து அவர் நமக்கு பசங்களுக்கு இது நமக்கு எல்லாம் டிவோட்டிஸ்க்கு வந்து கைட் பண்றாங்க. பை ஹிஸ் காஸ்லெஸ் மெர்சி. அவர் எதையா எதிர்பார்த்து பண்றாங்களா? அவர் முதலே கொடுத்தாச்சு, காற்றும் தண்ணியும் எல்லாம் கொடுத்துட்டு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. இனிமையாவது வழிபடுறீங்களா? இல்லையே, இனிமே முடியாதா? சரி, ஸ்கூல் எக்ஸாம்லாம் முடிஞ்சுட்டா சரி. அப்புறம் என்ன, அதெல்லாம் வேலையும் முடிச்சுட்டு பண்றீங்களா? சரி, எல்லா வீட்டு வேலையும் முடிச்சுட்டு அப்புறம் என்ன வழிபடுறீங்களா? அப்படி அவர் வந்து இஸ் வெயிட்டிங், எப்ப என்ன வழிபடுவீங்க. அதே போல அவங்க வந்து பிரம்மன் ரூபம் இல்லாத அரூப ரூபத்தை வந்து வணங்குறாங்க, நம்ம கிருஷ்ணரை வணங்குறோம். அப்ப எப்படி பிரம்மன்னா என்னது? நிர்குணா, வித்தவுட் குவாலிட்டிஸ். அந்த ஒரு ரூபம் இல்லாததுக்கு வந்து அழகு, நல்ல பலசாலி, நல்ல நம்ம 6 குவாலிட்டிஸ் பாக்குறோமே எல்லாம் 18 daysல எல்லாம் சொல்லுவா. He is very beautiful, he has lot of strength, அப்புறம் wealth, இதெல்லாம் சொல்றோமே நிறைய வந்து ஃபேமஸ், அப்புறம் நாலேஜ் இருக்கு, அப்புறம் வந்து அவர் வந்து இவர் என்னது ரினவுன்ஸ்ட், துறவு மேற்கொண்டு அந்த மாதிரி துறவு மனப்பான்மையோட இருக்கார். இவளுக்கு அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, நிர்குணம். நம்ம அப்படி இல்லை, பகவானுக்கு இந்த மாதிரி குவாலிட்டிஸ் இருக்கு நம்ம பாக்குறோம். சகுணா வித் ஃபார்ம் குவாலிட்டிஸ், அந்த மாதிரி நம்ம வந்து வழிபடுறோம். அவங்கள வந்து நிர்குணா, இன்கன்சீவபிள், அவங்க பகவான் என்னதுன்னே புரிய வராது அவங்களுக்கு. பாசஸ் இன்கன்சீவபிள் பொட்டன்சிஸ். பகவான் தெரியும், அவருடைய எனர்ஜி தான் நமக்கு தெரியாது. அது என்னது என்னது அந்த இது இன்டீரியர், அவரோட அவ்வளவு வேர்டு மறந்து போயிட்டு, அந்த எனர்ஜியை வச்சு என்னெல்லாம் படைக்கிறார், வெளிப்புற எனர்ஜில இருந்து என்ன படைக்கிறார், அந்த மாதிரி எல்லாம் அவருடைய எனர்ஜி எவ்வளவு எல்லாம் இருக்குன்னு அதுதான் நமக்கு புரியாது. கடவுளை வந்து ஒரு மாதிரி புரிஞ்சுன்னு, கடவுள் கை இருக்கு கால் இருக்குன்னு புரிஞ்சுக்கிறோம். அப்புறம் ஆல் பர்வேடிங், எஸ், அவங்க அதுதான் வழிபடுறாங்க. பகவான் எல்லா இடத்துலயும் இருக்காரு, நம்மளும் அதே தான் இருக்கிறோம். ஆல் பர்வேடிங் பை எனர்ஜி. பகவான் இருக்கார், ஆனா அவருடைய எனர்ஜி எல்லா இடத்துலயும் பரவி இருக்கு. சூப்பர் சோல். இங்க என்னது அன்சேஞ்சிங், ஃபிக்ஸ்ட் அண்ட் இம்மூவபிள். எஸ், நம்மளும் அதே தான் பாக்குறோம். பகவான்லாம் ஒரு மாற்றம் கிடையாது. நம்ம தாத்தா கொள்ளு தாத்தா அந்த டைம்ல வழிபட்ட அதே கிருஷ்ணர் அதே உருவத்துல இப்போ நம்மளும் வழிபட்டுருவோம். நமக்கு அடுத்த பேரம்பேத்தி எல்லாம் கொள்ளு பேத்தை எல்லாம் எடுத்தாலும் பேரெல்லாம் எடுத்தாலும் அவங்களும் இதே மாதிரி உருவம். சோ மாற்றம் இல்லாத
ஃபிக்ஸ்ட் அண்ட் இம்மூவபிள் பகவானை வந்து வழிபடலாம். நம்மளும் அதுவும் அவங்களும் அதே தான் ஃபாலோ பண்றாங்க. cannot perceive any opulence because of lack of activity. ஒரு ஆக்டிவிட்டி எல்லாம் இப்படியே உட்காந்து மெடிடேட் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து புரிய வராது பகவானுடைய ஆப்புலன்ஸ், பகவானுடைய எனர்ஜியா புரிய வராது. நம்ம வந்து பாசஸர் ஆஃப் 6 ஆப்புலன்ஸ் இன் ஃபுல் இதான் பார்த்தோம். அழகுடையவர் என்ன பாக்குறோம், என்ன அழகுப்பா அப்படின்றோம். அப்புறம் என்ன ஃபேமஸ்ல அவங்களுக்கு எல்லாம் தெரியும், எல்லாம் நாலேஜ் இருக்கு. அப்படியே நமக்கு அவரை பத்தி உள்ள குணங்கள் தெரிய வருது. பிகாஸ் வி ஆர் சீயிங் இன் ஆஸ் அ ஃபார்ம். அவங்க ஃபார்ம் இல்லாய்க்கு இருக்கறனால ஆக்டிவிட்டி இல்ல, அவங்களுக்கு தெரியாது. அப்புறம் ரிஸ்க் ஆஃப் நாட் ரியலைசிங் அப்சல்யூட் ட்ரூத் அட் த எண்ட். இப்படியே இருந்து கடைசி வரைக்கும் இருந்து பகவானை அடைவார்களா? கொஞ்சம் டவுட் தான். வாட் இஸ் தட் ப்ரூஃப்? தெர் இஸ் நோ ப்ரூஃப். ஏன்னா பகவானே சொல்லலையே, அதனால தெரியாது நமக்கு. ஆனா இங்க எப்படி சக்சஸ் இஸ் கேரண்டீட் as nothing is lost. நீ கொஞ்சம் அந்த ஸ்லோகத்துல வந்து கொஞ்சம் நீ எனக்கு வந்து சேவை புரிஞ்சாலும் அதுவும் உங்களுக்கு பெனிஃபிட் தான் கிடைக்கும். யூ வில் நெவர் பி லாஸ்ட், ஐ வில் ஆல்வேஸ் ரிமெம்பர் யூ. இது மாதிரி நிறைய ஸ்லோகா சொல்றேன். தொண்டு புரி, கண்டிப்பா நான் உனக்கு கூட்டின்னு போடுவேன், சத்தியம் பண்றேன், இந்த மாதிரி எல்லாம் கூட அவர் சொல்றார். சோ இதுதான் பக்தி மார்க்கத்துல தான் அந்த மாதிரி கேரண்டி இருக்கே தவிர இதெல்லாம் அவர் சொல்லவே இல்லை. கிருஷ்ணர் மே ரியலைஸ் த இட்டர்னல் சத் அண்ட் நாலேஜ் சித் ஆஸ்பெக்ட்ஸ் ஆஃப் ஒரிஜினல் நேச்சர். பார்ஷியல் ரியலைசேஷன் தான். அவங்க சத்து சித்து ஆனந்தமே கிடையாது. அவங்க சத்தியத்தை உணர்றாங்க, சித்து நாலேஜை பெறாங்க. ஆனால் பார்ஷியல் ரியலைசேஷன் ஆஃப் பகவான் தான் அது. ஒன்லி சத்து சித்து. பகவான் சத்து சித்து கிடையாது, சச்சித் ஆனந்தா. நம்மளும் சச்சித்தானதா, அவரும் சச்சா. நம்ம வந்து எல்லாமே உணர்றோம். அவர் வந்து சத்தியமானது உருவமா இருக்கிறதும் சத்தியமா இருக்கிறதும் நாலேஜ் சித்து அப்படின்னா எனக்கு நாலேஜ் அண்ட் கான்சியஸ் அதோட நம்ம வந்து உணர்றோம். அண்ட் ஆனந்தத்தோட நம்ம வந்து பகவானை வந்து வழிபடுறோம். ரியலைசஸ் இட்டர்னிட்டி நாலேஜ் அண்ட் பிளிஸ் இன்க்ளூட்ஸ் பிரம்மன் அண்ட் பரமாத்மா ரியலைசேஷன். பிரம்மனா இருக்கட்டும், பரமாத்மா இருக்கட்டும், கிருஷ்ணரா இருக்கட்டும், எந்த உருவம் நீங்க பகவான் சொன்னாலும் ஆனந்தத்தோட சச்சித் ஆனந்தாவோட நம்ம வழிபடணும். மணி எவ்வளவு ஆயிடுது? 40. இன்னொரு 5 நிமிஷம் எடுக்கலாமா? எல்லாருக்கும் ஒரு ரவுண்ட் ஆகட்டுமே. எடுக்கலாம் மாதாஜி. ஓகே. 6, 7 யார் படிக்கிறாள்? அடுத்தது நீங்க தானா? நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. ஏது சர்வாணி கர்மாணி மயி சந்நியஸ்ய மத்பராஹ அனன்யேனைவ யோகேன மாம் தியானந்த உபாசதே தேஷாம் தியானந்த இல்ல, தியாயந்த. மாம் தியாயந்த உபாசதே தேஷாம் அஹம் சமுத்தர்தா மிருத்யு சம்சார சாகராத் பவாமி நசிராத் பார்த்த மய்யா வேசித சேதசாம். ஹரே கிருஷ்ணா. Hare Krishna. For one who worships me, giving up all his activities unto me. எதா பண்ணாலும் கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா. அவன் என்னதான் அவன் வீட்டு அவன் வந்து எல்லா ஆக்டிவிட்டிலையும் இன்வால்வ்டா இருக்கான். ஏன்னா நம்ம இந்த கோயிலே உட்கார முடியாது, எப்ப இந்த நேரமும் பூஜை அறையில உட்காந்துட்டு பகவான் முன்னாடி உட்கார முடியாது. எத்தனையோ ஆக்டிவிட்டி. ஆனா வாயில என்ன இருக்கு? கிருஷ்ணநாமம், பகவானை நினைக்கிறோம். அந்த மாதிரி இருக்கும்போது for one who worships me, giving up all his activities unto me and being devoted to me without deviation. ஒரு க்ஷணமா அவன் வந்து அதை என்னை பத்தி என்னோட நினைவு இல்லாம ஏதோ நினைச்சேன், சீரியல் நினைச்சேன், பாலிட்டிஷியன் நினைச்சேன், அந்த மாதிரி இல்லாம கிருஷ்ணரே நினைக்கிறானோ, engaged in devotional service and always meditating upon me. என்னை நினைத்து எனக்கு தொண்டு புரிஞ்சு என்னையே நினைத்துட்டு இருக்கான். who has fixed his mind upon me, O son of Pritha, for him I am the swift deliverer. என்ன சொல்றார்? கொரியர் சர்வீஸ், ஏர் ஷிப்மெண்ட். அதோட முன்னாடி ஏதோ இருக்குன்னா அவ்வளவு குவிக் டெலிவரி, என்ன சொல்லுவாங்க, எக்ஸ்பிரஸ் டெலிவரி. உங்களை ஈஸியா நான் வந்து அதை தரந்திட்டே, நீங்க வந்து இதுல இருக்கீங்க, உங்களை கையை பிடிச்சு நான் தூக்கின்னு போயிடுறேன். நீங்க இந்த மாதிரி இருக்கும்போது நான் உங்களை ஈஸியா உங்களுக்கு வந்து முக்தி கொடுத்துடுறேன். ஃப்ரம் த ஓஷன் ஆஃப் பர்த் அண்ட் டெத். திரும்பி இந்த கடல் சாகரம் என்னது, திரும்பி பிறப்பு இறப்புங்கிற சாகரத்தை நீங்க முங்கின்னு இருக்கீங்க. இதுல இருந்து நீங்க இந்த மாதிரி வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு குவிக் டெலிவரர், ஈஸியா நான் உங்களை உலகத்துக்கு கூட்டின்னு போயிடுவேன். ஆனால் தங்களது எல்லா செயல்களையும் எனக்காக துறந்து பிறழாமல் என் மீது பக்தி செலுத்தி எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு எப்பொழுதும் என் மீது தியானம் செய்து தங்களது மனங்களை என்னில் நிறுத்தி எவரெல்லாம் என்னை வழிபடுகிறார்களோ தாவின் மகனே, அவர்களை பிறப்பு இறப்பு என்னும் கடலில் இருந்து உடனடியாக காப்பாற்றுபவனாக நான் இருக்கிறேன். இப்படி எல்லாம் பண்ணணும், என்னதான் பண்ணணும்? அதுதான் வந்து இப்ப அடுத்த இதுல இருந்து சொல்ல போறேன். நம்ம பி செக்ஷன் நாளைக்கு பார்க்கலாம். யாரெல்லாம் படிக்கலையோ அவங்க வந்து நாளைக்கு சொல்லுங்க. நாளைக்கு அவளோட இதுல ஐ திங்க் ஸ்ரீலட்சுமி மாதாஜி, ஸ்ரீதேவி மாதாஜி வந்திருக்காங்களா தெரியல, பாக்கலையே. ஸ்ரீலட்சுமி மாதாஜி தான் இருக்காங்க, ஸ்ரீதேவி மாதாஜி வரலன்னு நினைக்கிறேன். இல்ல வந்துட்டு போனாங்களா நான் கவனிக்கிறேன். ஒன்லி ஸ்ரீலட்சுமி மாதாஜி. இவ்வளவு த்ரிஷாம் போயிட்டாளா? ஓகே. ஒன்லி ஸ்ரீலட்சுமி மாதாஜியே நாளைக்கு நான் ஆரம்பிக்கலாம். ஓகே, நம்ம வந்து பி செக்ஷன் நாளைக்கு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸ்டாப் பண்ணி ஹரே கிருஷ்ணா. இப்போ ரொம்பவே எக்ஸ்டெண்ட் ஆயிடுது. ஷார்ட் சாப்டர்னாலும் சிலதெல்லாம் வந்து இப்படி நீட்டி போயிட்டே இருக்கும். அது 15 சாப்டர் அப்படிதான், 20 ஸ்லோகாஸ் தான். ஆனா அப்படியே நீட்டி முழுக்கி 3 நாள் 4 நாள் கூட எடுத்துட்டே போகலாம். ஹரே கிருஷ்ணா. அது கொஞ்சம் டிஃபிகல்ட் டு அண்டர்ஸ்டாண்ட்.
ஓகே. வாஞ்சா கல்பத்தருभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की, जय अनंत कोटि भक्त वृंद की, जय श्रील प्रभुपाद की, जय ब्रह्माचार्य हरिदास ठाकुर की, जय हरे कृष्ण महामंत्र की, जय चैतन्य महाप्रभु की, जय श्रीमद् भगवत गीता और श्रीमद् भागवत ग्रंथ की, जय श्री राधा गोविंद की, जय अयोध्या श्री रामलल्ला की, और प्रेमानंदे हरि हरि। हरि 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 बोल हरि Thank you बोल so much devotees. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நீங்களாம் வரதுனால தான் வந்து கிளாஸே நடக்கும்.